ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் பகவத்கீதா வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது வந்து லெவல் 1 படிப்பு தான். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமா தான் படிக்க முடியும். 18 டேஸ்ல 18 சாப்டர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி மூவ் பண்ணுவோம். இதுக்கப்புறம் வரும் அடுத்தது இன்னொரு இன்னைக்கு என்ன 6th டே ஆயிடுச்சுன்னா இன்னைக்கு நாளைக்குள்ள வந்து நெக்ஸ்ட் மந்தோட லான்ச் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யூ ஆல் கேன் பார்ட்டிசிபேட் அகேன். திரும்பி ஒரு லெவல் 1 கோர்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம். இதுக்கு வந்து ஒரு தடையே கிடையாது. லெவல் 2 போலாம். ஏன்னா லெவல் 1 குவாலிஃபை பண்ணிடுவேன். கமலா மாதாஜி வாழ்க்கெல்லாம் குவிஸோட ப்ராப்ளம் இருக்கு. நேற்றுக்கே சொல்லணும்னு நினைச்சேன். அப்படியா? சரி, நான் போடுறேன் மாதாஜி. போடுங்க. and you can இவ வந்து உங்களுக்கு கால் பண்ணட்டும். so you can help them manually. ஷூர் மாதாஜி, எனி டைம். ஓகே மாதாஜி. நீங்க போயிட்டு என்ன தெரியல, நீங்க போன அப்புறம் தான் we discussed and எப்ப நேத்திகா? இல்லையே, நான் இருந்தேன். அச்சா, ஓகே மாதாஜி, நான் போடுறேன் மாதாஜி. ஐ வில் டு தட். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து எல்லாமே இஸ்கான் மங்களூர்ல இருந்து தான் படிக்கிறோம். லெவல் 1 லெவல் 2 போயிட்டே இருப்போம். நாங்களாம் ஃபர்ஸ்ட் பேட்ச்ல போயிட்டு இருக்கோம். இப்போ லெவல் 6 வந்திருக்கோம். அடுத்த லெவல் 7 இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ணுவா. ஸோ நாங்க அப்படியே அந்த இன்ஜின் மாதிரி ஒரு இப்படி வண்டி போயிட்டு இருக்க இன்ஜின் ரெடியா இருக்கா, வேற ஒரு போகி அட்டாச் பண்ணி போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறேன். ஸோ இட்ஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங். நாங்களாம் என்ஜாய் பண்றோம். ஸோ ஐ எம் ரியலி ஷுர், வெரி ஷுர், லைக் நீங்களும் எல்லாம் என்ஜாய் பண்ணுவேன். நம்ம இது ஸ்பிரிச்சுவல் பாத். இதெல்லாம் நம்ம வந்து வித்தவுட் பீயிங் ஒன் சிங்கிள் பைசே, சும்மா ஒரு டைம் தான் வேணும் நமக்கு. we have to remove time from our ரெகுலர் இதுலேருந்து, டியூட்டிஸ்லேருந்து அண்ட் கேன் ஸ்டார்ட். சரி, நம்ம வந்து இப்போ இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயிலுக்கு நல்லா வணங்கி சேவிச்சுக்கலாம். எனக்கு நல்ல புத்தி கொடுப்பா, இதெல்லாம் கிராஸ் பண்ணிக்கிறதுக்குள்ள திறனை கூட. கிராஸ்னா என்னது அர்த்தம் புரிஞ்சுட்டு அதை என்னோட வாழ்க்கையில நடைமுறையில் கொண்டு வரணும். நாட் சோ வெரி ஈஸி. ஆனா பிராக்டிஸ் பண்ணும்போது பகவானே சொல்லுவார் தான், இன்னைக்கு இதுல சொல்லுவார், பழகி அர்ஜுனா நீ பழக பழகதான் வரும் அப்படின்னு அவரே சொல்லுவார். அப்போ அதனால நம்ம வந்து பழகலாம். நிறைய பழகினாதான் நமக்கு வரும். அண்ட் இப்போ ஆல்ரெடி நமக்கு நிறைய புண்ணியங்கள்லாம் பண்ணனால இந்த பிளாட்ஃபார்ம்க்கே வந்துட்டோம். பெட்டர் லேட் தான் நெவர்ங்கிற போல ஒரு ஏஜ்ல வந்துட்டோம். பட் இனிமே கீழே இறங்கி போகாம இன்னும் முன்னுக்கு பாதையில போயிட்டு இருக்கிறது பார்ப்போம். ஒரே ஒரு 3 டைம் நான் ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் சொல்றேன். நீங்க வந்து மியூட்டே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராமா ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஆக்சுவலி நம்ம கிளாஸ்லயே வந்து 108 ஜப்பா எடுக்கணும்னு எனக்கு ஆசை. பட் முள்ள எல்லாரும் வரதுனால ஹார்ட்லி ஃபியூ பீப்புள். பரவாயில்ல. ஏன்னா என்ன ஆகுனா அப்புறம் லெவல் 2ல போயிட்டு தெரியலையே இது என்ன ஜப்பா, இது 108 ரொம்ப கஷ்டமா இருக்கே, பஞ்சதத்துவ மந்திரம்னா என்ன தெரியாது, அந்த மாதிரி ஆகக்கூடாது. ஏன்னா there are students அந்த மாதிரி சொல்றா. ஸோ ஐ ஹாவ் டு கிவ் யூ ட்ரைனிங். இந்த லெவல் 1லயே என்ன படிச்சு விட்டோம்னா அது உங்களுக்கு பழக்கமே ஆயிடும். லெவல் 2ல போகும்போது யாரு கேட்டனா நாங்க டெய்லியே ஒரு 3-4 மாலை பண்றோம்னு சொல்லிட்டு ஈஸியா சொல்லிடுவோம். ஸோ அந்த பழக்கத்தை கொண்டு வரதுக்கு நம்ம பார்க்கலாம். நாளையில இருந்து நீங்க வந்தப்புறம் நம்ம ஒரு மாலை வந்து ஜபிச்சு விடலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி எடுக்கலாம். உங்களுக்கு யாருக்காவது பிரணத்தி எடுக்க தெரியும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இஸ் ஆஃப்கோர்ஸ் த நியூ ஸ்டூடெண்ட்ஸ். இல்ல உங்களுக்கு இன்னும் தெரியல அப்படின்னாக்கா ஓல்ட் டிவோட்டிஸ் கேன் சே. ஓல்ட் டிவோட்டிஸ்க்கு யாரும் இப்போ ஃப்ரீ இல்ல முடியல அப்படின்னாக்கா நான் ஹேண்ட் ரைஸ் பண்ணா தெரியும். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஓ எஸ், யாராவது சொல்றாளான்னு பாருங்க. யாரும் சொல்லலைன்னு நான் நீங்க எடுக்கலாம் மாதாஜி. மீனாட்சி மாதா நேற்றுக்கு நீங்க எடுத்தாலே நீங்க தாராளமா எடுக்கலாம். இல்லாட்டா உங்களை ஓல்ட் டிவோட்டிஸ் ஆர் ஆல்வேஸ் ப்ரிப்பேர்ட். அங்க நிறைய கிளாஸ் அட்டென்ட் பண்றாங்க. நீங்க உங்களுக்கு தான் இது திஸ் பிளாட்ஃபார்ம் இஸ் ஃபார் யூ மாதாஜி. இல்லம்மா, என்னோட கிளாஸ்ல இருக்கிறவா யாராவது சொல்லுங்க. நீங்க அண்டர்ஸ் பண்ணிடுங்க, பரவாயில்ல. அப்படி இருந்தாலும் நான் வந்து அவளை ப்ரிஃபரன்ஸ் பண்ணேன். நீங்க ஆல்ரெடி நேத்தி படிச்சுட்டாரு. அப்ப வேற யாருக்காவது நான் கொடுப்பேன். இன்னும் அவள் கான்ஃபிடன்ஸ் வரலன்னா they will learn. ஆரம்பிச்சு. சரி, நான் ஆரம்பிக்கட்டுமா? எஸ் எஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷூர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோ அபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபக கதா மாஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுதகபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சக கண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம்
ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சக கண லலிதா ஸ்ரீ விஷாங்கான் விதாம் ஹே ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே தப்த தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த. மாதாஜி நீங்க மேல உள்ளெல்லாம் படிக்கணும். நமோ பிரம்மண்ய தேவி. இது நீங்க வேற படிக்கிறேன், புக்க படிக்கிறேன், புக்க நீங்க வேற படிச்சேன், அதனால ஏதோ பேப்பரை பார்த்து நமோ படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மகாவதாந்தியாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரவத்துஷே நமக. குரவே கௌரவ சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ணா பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாசாத்ய தேசதாரிணே பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூபஸ்வரூபகம் பக்தாரம் பக்தாக்யம் நமாமி பக்த சக்திகம். பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். பக்தாவதாரம் பக்தாக்யம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌரவ பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. யாரும் சொல்ல மாட்டேன், நீங்க நியூ ஸ்டூடெண்ட்னு சொல்ல மாட்டேன். எக்ஸாம் ஃபேர் ரொம்ப பர்ஃபெக்ட். ஆனா இது மாத்திரம் இந்த வாஞ்சால இருந்து நீங்க ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய போயிட்டாரு. அப்ப ஏதோ பேப்பர் சத்தம் கேட்டது எனக்கு. நீங்க பேப்பர் திருப்பி நான் இதுல கிராஸ் வருதுங்கிறதுனால புக்கு வச்சேன். ஆனா புக்ல பாதிதான் இருக்கு, பாதி இல்ல. அதான் எல்லாம் இல்ல, எல்லாருமே ஃபுல்லா கவர் பண்றது இல்ல. நான் கொஞ்சம் ஒரு மேக்ஸிமமா போட்டிருக்கேன். செலக்ட் பண்ணி போட்டதுதான். இன்னும் நிறைய இருக்கு, இல்ல செலக்ட் பண்ணி போட்டுருக்கு. கையில ஒரு பிரிண்ட் அவுட்டாவது எடுத்துட்டு வச்சுக்கோ. ஆமா, இது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிறா. இப்ப நம்ம காட்டுறேன், எடுத்துக்கிறா. இப்ப ஸ்கிரீன்ஷாட் எடுத்துங்க, அப்புறம் எழுதி வச்சுக்கோங்க. எல்லாருமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோ. and you can keep that as a reference and daily நீங்க practice பண்ண முடியும். It's all like school prayer மாதிரி தான் இல்லையா? ஸ்கூல்ல எல்லாம் பிரேயர்லாம் இல்லையா? நம்ம எல்லாம் கிராஸ் பண்ணி தானே வச்சிருக்கோம். நான் தேடினேன், பாதிக்கு மேல காணுமேன்னு தேடினேன். இதுல ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஓகே எல்லாரும் எடுத்துட்டா. ஓகே எஸ். இப்ப எங்க வந்திருக்கோம் நம்ம? பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் என்ற வகுப்புக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அதுல இன்னைக்கு 6வது அத்தியாயம். ரொம்பவே நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். 6வது அத்தியாயம் கொஞ்சம் நீண்டு போகும். பட் இப்ப 6:15 ஆரம்பிச்சுட்டோம். தியான யோகம் 7:15 கூட முடிக்க பார்க்கணும். 1 hour முடிக்கணும். ஹரே கிருஷ்ணா. அவருடைய தெய்வீக அருள் அபயச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். ஓகே, இது இப்ப 5வது அத்தியாயம். நேற்றுக்கு என்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு பார்ப்போம். அர்ஜுனனின் குழப்பம் என்னது? செயலை துரத்தல் அல்லது பக்தியுடன் வேலை செய்தல். என்ன பண்ணணும்? எல்லா வேலையும் திறந்து உங்களை நினைத்து இப்படி மெடிடேஷன் உட்காரணுமா, இல்ல என்னுடைய வேலையெல்லாம் பண்ணிட்டு உங்களை பக்தி பண்ணலாமா? டெஃபினெட்லி பகவான் அதான் சொல்லியிருக்க. நீ உன் டியூட்டி விடாதே. இப்ப யாராவது நம்ம கிட்ட ஏதாவது சொல்லணும், இதெல்லாம் எனக்கு எங்க நேரம் அப்படிலாம் சொன்னா பகவான் சொல்லவே இல்லையே. எல்லாத்தையும் விட்டுட்டு பகவானை வழிபடுன்னு சொல்லவே இல்லையே. உங்க டியூட்டி பண்ணு, ஆனா என்ன நிமித்தம் பண்ண. எனக்கு ஒரு கும்பிடு போட்டு என்ன மனசுல நினைச்சிட்டு ஹரே கிருஷ்ணா நீங்க பாட்டுக்கு எல்லா வேலையும் பண்ணலாம் தான் சொல்றேன். யாரும் பகவானே சொல்ல எல்லா வேலையும் விடு, அப்புறம் என்ன பஜனை பண்ணுன்னு சொல்லவே இல்லை. அப்புறம் தானே இப்ப இஸ்கான் வேற யாரும் ஒன்னும் சொல்ல முடியாது. வாட் எவர் பகவான் சொல்லியிருக்காரு அதுதான் நம்ம ஃபாலோ பண்றோம்.
சோ அதனால எல்லாருமே பகவத்கீதா படிக்கலாம் ரைட் ஃப்ரம் ஸ்கூல். ஒரு மாதிரி ஃபர்ஸ்ட் செகண்ட் கராளுக்கு ஒன்றும் தெரியாது, தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல ஒரு மாதிரி அவங்களுக்கு நல்ல மெச்சூரிட்டி வருது. இந்த காலத்து குழந்தைகளுக்கு ஐ எம் நாட் டாக்கிங் அபவுட் அவர் டேஸ். நம்ம காலத்துல 5, 6ஆம் கிளாஸ் வருது வரைக்கும் முடி சின்ன குழந்தையாவே இருந்துட்டோம், ஒன்றும் தெரியாம. இப்படி இந்த காலத்து குழந்தைகள் நல்லா ஸ்மார்ட்டா இருக்கா. தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல ஒரு மாதிரி படி எழுத்துக்கூடி படிக்க தெரியும், அர்த்தம் சொன்னா புரிஞ்சுக்கிறா. அண்ட் என்னெல்லாம் பண்ணணும், எப்படி எல்லாம் வழிபாடு பண்ணணும், துளசி வழிபாடு எப்படி பண்ணணும் எல்லாம் சொன்னா அப்படியே அப்படி கற்பூர புத்தி மாதிரி படிச்சுட்டு they do it. நைவேத்தியம் பண்றா, டெய்லி நைவேத்தியம் பண்றா குழந்தைகள்லாம். அவ சமைக்கிறாளா, என்ன பண்றா, இருந்தாலும் ஒண்ணும் இல்ல தண்ணியாவது வச்சேன், இல்ல ஃப்ரூட் இருந்தது அப்பா வாங்கிட்டு வந்தா ஃப்ரூட்டை வச்சேன், டெய்லி நைவேத்தியம் பண்ணுவோம். அண்ட் சொல்லுவா, மாதாஜி நேற்றுக்கு நான் இதை நைவேத்தியம் பண்ணேன், இப்போ பண்ணினேன். ஏன்னா அது பொய் சொல்ல தெரியாது. உண்மையா நான் கேட்கறது முன்னாடி அவளே சொல்லுவா. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா, அதுவும் பெரிய ஒரு ஃபீட், அதுவும் பெரிய ஒரு சக்சஸ் அவளுக்கு. அதெல்லாம் ரொம்ப இதா இருக்கும். அதனால நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு கூட நம்ம வந்து ட்ரெயின் பண்ணலாம். சரி நம்ம சொல்லி கேட்க மாட்டோம்னா ISKCONல போட்டு, ISKCONல வந்து காத்தால 6 மணிக்கு கிளாஸ் இருக்கு குழந்தைகளோட, சாயந்தரம் வந்து 7 மணிக்கு இருக்கு. முன்னாடி நிறைய இருந்துட்டு, இப்ப வந்து 2 ஷார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா ஸ்கூல்ல ஆரம்பிச்சு கொடுத்து, சோ குழந்தைகள் கொஞ்சம் டயர்ட் ஆயிடுவா, அப்புறம் கிளாஸஸ் இருக்கும். அந்த மாதிரி முன்னாடி ஆன்லைன் கிளாஸ் இருக்கும்போது they were able to attend. இப்ப நம்ம வீட்டு குழந்தைகளும் இதெல்லாம் படிக்கிட்டு வீட்டுல ஒரு நல்ல அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணி சொல்லலாமே. அப்போ அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். சோ அப்ப இதான் எல்லாம் கிளாரிட்டி வருது. அர்ஜுன் ஒவ்வொன்னா கேட்க கேட்க பகவான் பதில் வரும். அப்புறம் கர்ம பந்தத்திலிருந்து ஒருவரை விடுவிக்கும் நிஷ்காம கர்ம யோகம் செய்தல். நிஷ்காம கர்மனா என்னது? there are 2 ways of doing things. ஒண்ணு வந்து சகாம கர்மா, இன்னொன்னு வந்து நிஷ்காம கர்மா. சகாமனா என்னது? நான் எனக்கு வேண்டி செய்யறேன். ஒரு சமையல் பண்றோம், நான் நல்லா அன்னைக்கு வந்து இந்த ஐட்டம் பண்ணோம், எனக்கு இது இன்னைக்கு சாப்பிடணும் தோன்றது, நான் பண்ணினேன். எனக்கு ஏதோ வேலைக்கு போறோம், எனக்கு வேண்டி சம்பளம், எனக்கு இவ்வளவு எல்லாம் வாங்கணும், அப்படி இப்படி எல்லாம் எனக்குன்றது எல்லாமே சக்காம கர்மம். அது இல்லாம விச் இஸ் பெட்டர் நிஷ்காம, நான் எனக்கு வேண்டி பண்ணல, பகவானுக்கு ஒரு திருப்தி பண்றதுக்கு எல்லாம் பண்றேன். வேலைக்கு போறது என்னது, ஏதோ பகவானுக்கு எனக்கு ஒரு நல்ல வேலை போட்டு கொடுத்துருக்க, சம்பளம் வருது, ஐ எம் ரியலி தேங்க்ஃபுல் டு யூ சொல்லிட்டு அவருக்கு ஒரு கும்பிடு டெய்லியே போடலாம். என்ன இப்பத்த காலம் அப்படி இருக்கு, ரிட்ரென்ச்மெண்ட் எல்லா இடத்துலயும் பெரிய பெரிய டாப் ரொம்ப நன்னா போயிட்டு இருக்கிற கூகுள் கம்பெனி அந்த மாதிரி எல்லாம் கூட இழுத்து மூடுறான்னு எனக்கு ஃபர்ஸ்ட் டாப் ஆஃபீஷியல தான் எடுத்து விட்டு விடுறா. ஏன்னா அவளுக்கு இவ்வளவு ஜங்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கேன், அதுக்கு ஒரு 100 பேருக்கு நம்ம ஜாப் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவளை தான் எடுத்து விடுறோம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு இது இருக்கு, ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் இல்லாம நம்ம கம்பெனியில் ஏதோ ஒரு உத்தியோகம், ஏதோ நம்ம படிச்ச அறிவுக்கு ஏதோ ஒரு ஜாப் போட்டு ஏதோ சம்பளம் கொடுக்குறாளே, ஐ எம் ரியலி தேங்கிங் யூ. அண்ட் மாசம் சம்பளம் வேற ஒழுங்கா கொடுக்குறான், இல்ல நீ 4 மாசம் வேலை பண்ண அப்புறம் பார்க்கலாம், அந்த மாதிரி எல்லாம் வித்தடி. எல்லாத்துக்குமே நம்ம வந்து பகவான் தேங்க் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம சிஸ்டமா இருக்கட்டும், அவுட் சைடு இதா இருக்கட்டும். சோ நம்ம வந்து நிஷ்காம கர்மம், எதுவுமே பகவானை நினைத்து ஒரு தேங்க்ஸ் கிவிங், இதை வந்து அதெல்லாம் அர்ப்பணம், அவருக்கு அர்ப்பணம். அந்த மாதிரி தான் செய்தல். அதுல இருந்து அது என்ன ஆகும், கர்ம பந்தத்திலிருந்து ஒருத்தரை விடுவிக்கும். கர்ம பந்தம்னு என்னது, பாவ புண்ணிய அந்த ரியாக்ஷன்ல இருந்து நம்மளை வந்து விடுதலை கொடுக்கும். அதனால என்ன ஆகும், நம்ம பாதை வில் ஸ்மூத், நமக்கு வந்து திரும்பி மறுபிறவிங்கிறது கிடையாது. சோ பரம்பொருளின் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. பகவானுக்கு எவ்வளவு நம்ம வந்து திங்க் பண்றோமோ, அது திங்க் பண்றதுக்கு என்ன, நம்ம இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும். சத்சங்கம் இப்ப நம்ம வந்து இந்த கிளாஸ்க்கு பகவத்கீதா புரியறதோ இல்லையா, அது செகண்டரி. ஒரு சத்சங்கம் ஏதோ காதுல வந்து நல்லது கேட்கறது, சோ அதுதான் இம்பார்ட்டன். ஒரு ஸ்டோரி கூட இருக்கு. ஒருத்தர் வந்து ஒரு வயசானவர் இருக்கார், பேரன் இருக்கார். சோ அது ஒரு பேரன் சொல்றான், தாத்தா டெய்லி நம்ம போறோம் அந்த பாகவதம் கேட்க போறோம், என்னதான் புரியுறது, நான் சொல்றேன் எனக்கு ஒண்ணுமே புரியல, இவ்வளவு வருஷமா நம்ம போறோம், என்னையும் கூட்டின்னு போறீங்க, எனக்கும் ஒண்ணும் புரியல, உங்ககிட்ட கேட்டா உங்களுக்கு தெரியாதுங்கிறீங்க, என்னதான் பிரயோஜனம். சொல்ற ஒரு இது இருக்கு, கூடை இருக்கு, கறி எல்லாம் அந்த காலத்துல நம்ம தானே கறி, இந்த கறி எல்லாம் போட்டு அந்த கூடை இருக்கு, அதை எடுத்துன்னு வா. சரி எடுத்துன்னு நீ போயிட்டு அதுல வந்து தண்ணி நினைச்சுன்னு வா, அந்த நதியோ ஏதோ ஒரு இடம் குளம், அங்க போயிட்டு தண்ணி அவன் முழிக்கிறான். சரி சொன்னாலே தாத்தான்னு சொல்லிட்டு போயிட்டு தண்ணியில அந்த கூடையில இருந்து எடுத்துக்கணும். வீட்டுக்கு வரதுக்குள்ள பார்த்தா தண்ணியே காணும், எல்லாம் கொட்டி போயிடுச்சு. என்ன தாத்தா என்ன இப்படி சொன்னீங்க பாருங்க, ஒரு தண்ணியே வரல. அப்படியா, சரி திரும்பி போய் கொண்டு வா. அவனும் சரி தாத்தா சொல்றாளேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டே இருக்கும். ஒரு பர்டிகுலர் ஒரு இது வந்தோடனே அவன் சொல்றான், போரும் தாத்தா, என்ன நீங்க விளையாடுறீங்க, இதெல்லாம் தண்ணி நிறைக்க முடியுமா இந்த கூடையெல்லாம், நீங்க இப்படி சொல்றீங்களே அப்படின்னு. அப்போ என்ன அப்ப சொல்றேன், சரி அதெல்லாம் விடு, இப்ப நீ அந்த கூடையை பாரு அப்படின்னா, கூடையை பார்த்தா என்ன தண்ணி இல்ல, ஆனா அந்த கூடை பளிச்சுன்னு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம், நீ வந்து தண்ணி கொண்டு வரையோ இல்லையோ, அந்த கூடை வந்து பழிச்சா. அப்ப நம்ம என்னது, இந்த மாதிரி சங்கம், இந்த சத்சங்கத்துல பகவத்கீதை கேட்டு புரிஞ்சுதா இல்லையா, தட் இஸ் இம்மெட்டீரியல். நம்ம வந்து ஒரு சத்சங்கத்தை இருந்தா ஒரு ஆன்மீகத்துல ஒரு உருது ஏதோ ஒரு நம்ம தாட், சித்த சுத்தி சொல்லுவா. சித்தம்னா அந்த இன்டெலிஜென்ட் மைண்ட் எல்லாம் ஒரு சுத்தி இதாயிடும். நம்மளோட வே ஆஃப் டாக்கிங், நம்மளோட வே ஆஃப் பிஹேவிங், யாரை பார்த்தாலும் ஒரு அன்பா பார்ப்போம், முன்னாடி இந்த கோபம் தபம் எல்லாம் போயிடும். எல்லாரும் பார்த்தாலும் ஒரு ஒரு இதுல பார்ப்போம், ஒரு சேஞ்ச் வந்துடும். இந்த 18 days வரும்.
அண்ட் இதை கண்டினியூ பண்ணிட்டே இருந்தா டெஃபினெட்லி வரும். பிகாஸ் யூ லுக் அட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள் இருந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம். ஸோ அதுதான் வந்து அந்த ஸ்டோரியில இதெல்லாம் சின்ன சின்ன ஸ்டோரிஸ் தான். இது மாதிரி ஸ்டோரி சொல்லும்போது ஒரு பூஸ்டிங்கா இருக்கும் நமக்கு. ஓ அப்படியா, சரி அட்டென்ட் பண்ணலாம். ஏன்னா லெவல் 1 அட்டென்ட் பண்ணா 18 days கண்டினியூஸா அட்டென்ட் பண்றது எல்லாருக்கும் நேரம். லெவல் 2 அப்படி இல்லை, 2 days இன் வீக் தான். இருந்தாலும் ஆசையா வந்து சரி இந்த நேரம் நான் ஃப்ரீ தான் காத்தால, லெட் மீ அட்டென்ட். திரும்பி நெக்ஸ்ட் 6-6 AM எந்த மாதாஜி வந்தாங்கன்னா நம்ம அட்டென்ட் பண்ணலாம், நல்ல விஷயங்கள் காதல கேட்கும் சொல்லிட்டு நீங்க வரணும். ஓகே. பரம்பொருளின் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை கிடைக்கும். அமைதி சூத்திரம் இப்ப நேற்றையும் பார்த்தோம், லாஸ்ட் அதுதான் பார்த்தோம். இது நேற்று அமைதி சூத்திரம் சாந்தி உச்சதி அப்படி பார்த்தோமே, அதுதான் அந்த ஸ்லோகம். ஞாத்வா மாம் சாந்தி உச்சதி. இன்னைக்கு என்ன பார்க்கணும்? அஷ்டாங்க யோகா முறைகள். இன்னைக்கு வந்து ஒரு யோகா இன்ட்ரோடியூஸ் பண்ண போற, அஷ்டாங்க யோகா. அப்ப அது எப்படி எல்லாம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் திஸ் சாப்டர் இஸ் ஆல் அபவுட் யோகா தான். இன்கேஸ் உங்களுக்கு நம்ம குரூப்ல நம்ம இதுல என்னது ஸ்டூடெண்ட்ஸ்ல யாராவது இதுல இருந்ததுனாக்கா they will enjoy more. உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் எல்லாம் இருந்ததுனாக்க நீங்களும் சொல்லலாம். ஸோ எப்படி யோகா பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுத்துருக்கா. ஆனா எது நம்ம யோகா நினைச்சிருக்கோம் அதெல்லாம் யோகா இல்லைன்னு அதுவும் சொல்லுவா. இப்பதான் புரியும், ஓ நம்ம இவ்வளவு நாள் இதெல்லாம் யோகா நினைச்சிருந்தோம், இதெல்லாம் ஒண்ணுமே வேஸ்ட் ஆஃப் டைம் தானே அப்படின்னு தோணும். இதெல்லாம் நமக்கு கிளாரிட்டி வந்துடும். இது ஒரு சாப்டர் படிக்க ஒரு கிளியர் இது வந்து கான்செப்ட் வந்து. அஷ்டாங்க யோக முறையை அர்ஜுனன் நிராகரிக்கிறான். அர்ஜுனன் சொல்ற என்னால முடியாதுப்பா, அஷ்டாங்க யோகா அஷ்டாங்க யோகா முறையை அர்ஜுனன் கரெக்ட், ரொம்ப டிஃபிகல்ட் டு பிராக்டிஸ், என்னால முடியாது அப்படின்னு. அப்புறம் ஏன் பக்தி யோகம் மற்ற யோகங்களை விட மிக உயர்ந்தது? ஸோ நம்ம ரைட் ஃப்ரம் டே ஒன் நம்ம என்ன சொல்றோம், பக்தி மூளையை வளர்த்திக்கிறோமோ இல்லையா. இப்ப நான் சொன்னதுல பகவத்கீதா படிச்சா என்ன நாலேஜ் வந்து யாரு எப்போ ஜெயிச்சானா, யாரு சங்கு ஊதினா, எவன் வந்து ஆப்போசிட்ல இருக்க, இதெல்லாம் செகண்டரி தான். நேம் ஆஃப் த கிங்ஸ் அதெல்லாம் நமக்கு மெயினா என்னது, அதுக்குள்ள கருத்து எல்லாம் தான் எடுத்துக்கணும். வாட் இஸ் த எசன்ஸ், வாட் இஸ் த மாரல், ஒரு ஸ்லோகம் என்ன சொல்றது. அப்ப நம்ம லைஃப்ல என்னோட பொசிஷன்ல ஆஸ் அ ஹவுஸ் ஒய்ஃப், ஆஸ் அ ஒர்க்கிங் உமன் ஆர் ஆஸ் அ பிசினஸ் ப்ரொஃபஷனல் ஏதாவது இருக்கணும். வாட் எவர் நம்ம பொசிஷன், நம்ம அதுல இருந்து என்ன எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கணும். ஸோ வந்து பக்தி யோகத்துல தான் இது எல்லாமே பகவானை பிரீத்தி பண்ண முடியும். பகவானை சந்தோஷப்படுத்துறதுக்கு நமக்கு எல்லாம் காரிய சித்தி தான். எதிர்பார்க்க வேண்டாம், பட் கிடைக்கும் நமக்கு. ஸோ அதனாலதான் பக்தி யோகம் மற்ற யோகங்களை விட மிக உயர்ந்ததுன்னு சொல்லிட்டு அது கன்க்ளூட் பண்றாங்க. கிருஷ்ணா எல்லாம் மியூட்ல இருங்கம்மா. ஓகே. இப்ப வந்து யோகா நம்ம பார்த்துருக்கோம், நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். நம்ம வேணா மியூட் பண்ணிடுறேன். அன்னோயிங்லி யூ மே மேக் சவுண்ட். ஓகே, மியூட்டட் இப்படி. இது யோகாவா? இன்னைக்கு நீ ஜாஸ்தி ஸ்லோகம்லாம் இல்லை, அதனால இது வச்சு ஏன்னா இதெல்லாம் நம்ம பார்க்கணும். சில பேர்ல இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா. So difficult for them to breathe and இதெல்லாம் will be very comfortable. இது இதெல்லாம் வந்து ஒரு ஷோபாஜி தான் இல்லையா. மேபி பணம் யாராவது ஐயோ பாவம் சொல்லிட்டு பணம் போட்டுடுவா. இது ஒரு டைரக்டா பிச்சை எடுக்கிறது இந்த மாதிரி பண்ணலாம், சொல்லக்கூடாது, தப்புதான். இருந்தாலும் அவ ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. சோ இதெல்லாம் இது ஆனா இது வந்து யோகாங்கிற பேர்ல பண்றா. சோ இது யோகாவா? டெஃபினெட்லி இது யோகா கிடையாது. இல்ல இதுதான் யோகாவா? தலை கூப்பிட நிக்கிற. எஸ், யோகால இருக்கு ஷிர்சாசன் அப்படிங்கிறது எல்லாம் நிற்பா. ஆனா இப்படி வந்து நின்றுட்டே இருக்கா. ஷிர்சாசனுக்கு ஒரு டைம் உண்டு, அது வரைக்கும் நின்று திரும்பி வந்து டேக் நார்மல் பிரீத், இதெல்லாம் இருக்கும், ஒரு சிஸ்டம் இருக்கும். ஆனா இவ ஃபார் எவர் they will mean for hours together they will stand like this. இது யோகாவா? டெஃபினெட்லி it is not yoga. இது யோகாவா? இது ஒன்னு கை கீழே ஒண்ணு காலு மேல, இதெல்லாம் ஓகே. பேலன்சிங் ஆக்ட் சொல்லுங்க, ஓகே வி அக்செப்ட். நல்லா பேலன்ஸ் பண்றப்பா அப்படின்னு. ஆனா யோகா சொன்னா தென் யூ ஃபீல் நோ திஸ் இஸ் நாட் யோகா. இவன் இப்படிதான் தலையை கீழே போட்டு விசிஷ்டாசனம் எல்லாம் பார்ப்பாங்க. ஐயோ இது எப்படி இவ்வளவு டிஃபிகல்ட், எப்படி பண்றாங்க. பட் நாட் இன் த நேம் ஆஃப் யோகா. எஸ், யூ கேன் டூ சம்திங் ஒரு டிஃப்ரெண்ட் இதாக பண்ணணும். அப்புறம் இது பியர் யோகா. ஃபாரின் கண்ட்ரில எல்லாம் மெனி பீப்புள் டூ தட். பியர் குடிச்சுட்டே யோகாலாம் பண்ணுவாங்க. இன்னொருத்தி வந்து ஆட்டுக்குட்டி மேல முதுகுல வந்து ஏத்திட்டு அந்த மாதிரி யோகா. திஸ் இஸ் நாட் யோகா. ஓகே, மசாஜிங்க்கு ஓகே, ஏதோ ஆட்டுக்குட்டி இப்படி கால் இப்படி பண்ணுவோம், நமக்கு யாரோ அமுத்தி கொடுத்தா முதுகு வலிக்கிறது, அது வேணா சொல்லலாமே தவிர மசாஜிங் சென்டர் சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணா ஓகே வி அக்செப்ட், பட் நாட் இன் த நேம் ஆஃப் யோகா. இது யோகா இல்லை. அதே போல இது இப்போ பெரிய ப்ரொஃபஷனல் மல்டிநேஷனல் கம்பெனில எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் டைம் கொடுப்பா. அதுக்கு லீவ் எல்லாமே கொடுப்பா. எவ்ரி மந்த் எவ்ரி டூ மந்த்ஸ்க்கு ஒரு நாள், ஒரு வாட்டி எவ்ரி மந்த் நினைக்கிறேன் ஒரு நாள் வந்து சும்மாவே லீவ். என்ன லீவுனா, இங்க ரொம்ப வேலை பண்ணிட்டாள், அதனால எங்க கம்பெனில இருந்து நாங்க லீவ் கொடுக்குறோம். ஜஸ்ட் பி அட் ஹோம், ரிலாக்ஸ். அதுக்கு சம்பளம் போட்டு கொடுத்து எல்லாம் பண்றா இப்படிலாம். ஏன்னா வேலையை அந்த மாதிரி இருக்கும் வச்சுக்கோ. பட் இவ்வளவு கம்ஃபர்டபுள் இது பண்றா. இது என்னது, சேர்ல உட்காந்து ஆஃபீஸ் ஹவர்ஸ்ல ஒரு ரூம் இருக்கும், அங்க போயிட்டு உட்காந்து ஜஸ்ட் அப்படி பாடி எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணி கம்ப்யூட்டர்ல உட்காந்து அப்படியே பார்த்து பண்ணும்போது ஒரு பாடிக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்கறதுக்கு ஒரு எக்ஸசைஸ். யூ சே தே கேன் சே தட் ஒரு ரிலாக்ஸேஷன் பீரியட் ஒரு பாடி எக்ஸசைஸ் சொன்னா ஓகே.
இப்படி இது ஓடுறது, ஜாகிங் பண்றது, இந்த மாதிரி இதெல்லாம் ஓகே. டோனிங் ஆஃப் மசில்ஸ், யூ சே நேம் இட், தென் எஸ், அது ஓகே, அது கரெக்ட் தான். பட் இது இல்லாம யோகாங்கிற பேர்ல இந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் ஆரம்பிச்சுட்டாங்க. யோகா நாங்க நடத்துறோம், ஏன்னா இந்த மாதிரி இதெல்லாம் பண்றதுதான் யோகா அப்படிங்கிற. பட் இது இஸ் நாட் கால்ட் யோகா. அப்ப யோகான்னு என்னது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு கன்ஃபியூஷன். இப்ப என்னெல்லாம் இருக்கு, புக்ஸே எல்லாம் முக்கரா. யோகா, பிசிக்கல் அண்ட் மென்டல் யோகா, அப்புறம் என்னது பிரெக்னன்சி யோகா, யோகா ஃபார் வெல்னஸ், பேக் கேர் யோகா, டெஸ்க்டாப் யோகா, யோகா சீக்ரெட்ஸ் ஃபார் பிசினஸ் சக்சஸ். பிசினஸ்ல சக்சஸ் ஆகணும்னா யோகா பண்ணணும். யோகாக்கு அதுக்கு ஒரு சம்பந்தமே கிடையாது. பிசினஸ் என்ன பண்ணாலும் நல்லா குவாலிட்டியா விற்கணும், நல்லா பேசணும், நல்லா கன்வின்சிங்கா பேசினா அவ வாங்குவா. அண்ட் சர்வீஸ் கொடுக்கணும். ஆஃப்டர் சேல்ஸ்க்கு அப்புறம் சர்வீஸ் கொடுக்கணும். அதுதான் பிசினஸ் வளர்த்த முடியும். அப்புறம் சேர் யோகா, அப்புறம் இது வந்து கேட்ஸன் யோகா, கேட்டுக்கெல்லாம் கூட யோகா. அப்புறம் வெயிட் லாஸ் யோகா, ஆபீஸ் யோகா, டென்னிஸ் யோகா. இது புக்கு பிரிண்ட் பண்றது மாத்திரம் இல்லை, யாரோ ஒருத்தன் எழுதி அது புக்கு பணம் போட்டு எல்லாம் புக் பண்ணிருக்காங்க. வாங்குறாங்களே, அவ்வளவுதான் சொல்றேன். ஓகே, அதெல்லாம் வந்து யோகாவே கிடையாது. ஆனா அதெல்லாம் வேற ஒரு பேர் சொல்லி சொன்னா பரவாயில்ல. நம்ம என்னது ஆக்சுவலி யோகான்னு அஷ்டாங்க யோகா. அஷ்டாங்க யோகா என்பது என்னது, மனதை ஒருமுகப்படுத்துதல், தியானம், செறிவு, உட்கார்ந்த நிலைகள், காற்றின் உள்சுழற்சியின் இயக்கங்களை கட்டுப்படுத்துதல் போன்றவற்றின் மூலம் சுய ஒழுக்கத்தை உள்ளடக்கியது. இது பாகவதத்துல கொடுத்தோம். பாகவதம் எவ்வளவு பேர் தெரியுமோ தெரியாது. பாகவதம் எல்லாம் அலசியாச்சு. எல்லாம் வந்து எவ்ரி திங் இஸ் தேர் இன் பாகவதம். பட் இந்த ஸ்டோரி ஃபார்ம்ல இருக்கும். ஒரு ராஜா இருந்தார், அவர் இப்படி பண்ண, ஓஹோ இப்படியா, அப்ப நமக்கு புரிஞ்சுக்கணும். எதுவுமே குழந்தைகளுக்கு எல்லாம் ஒரு ஸ்டோரி எல்லாம் சொல்லித்தனாக்கா they understand better. அதுபோலதான் நம்ம எல்லாருமே அந்த லெவல்ல இருக்கும். ஸோ பாகவதம் will tell us in the form of story. அப்ப அது கருத்து என்ன, மாரல் எடுத்துனோம்னாக்கா நமக்கு புரிஞ்சுக்கணும். ஸோ பாகவதம் 2.5.16 யோகா யோகானா என்னதுன்னு சொல்லிட்டு இது 8 சக்கரம். 1 2 3 4 5 6 7 8 ஷட் சக்கரம், அந்த மாதிரி அதெல்லாம் சக்கர யோகாலாம் உண்டு. சுவாதிஷ்டான, மணிப்பூரக்கா, அந்த மாதிரி எல்லாம் பேர். நம்ம இப்ப யோகா பத்தி எல்லாம் ஒன்னும் டிஸ்கஸ் டீட்டெயிலா யோகா பத்தி படிக்கப்படல. பட் we are just saying யோகான்னா என்னது, ஆக்சுவல் யோகானா என்னதுன்னு படிப்பாங்க. ஸோ அஷ்டாங்க யோகா. ஸோ வாட் இஸ் அஷ்டாங்க யோகா? அஷ்டனா என்னது, 8 பார்ட்ஸ் ஆஃப் த ஒரு யோகாவுக்கு வந்து ஒரு 8 பார்ட்ஸ் இருக்கு. அதுதான் அஷ்டாங்க யோகா. ஃபர்ஸ்ட் என்னது யமம். யமம்னா என்னது, வெளிப்புற பண்புகள். அது என்னதுன்னு நெக்ஸ்ட் இதை பார்க்கலாம். வாட் இஸ் வெளிப்புற பண்பு, உள்ள டீட்டெயில். நியமம், யமம், நியமம்னா உட்புற பண்புகள். ஆசனம், எப்படி உட்காரணும், உட்காரும் விதம், அது தியானத்துல எப்படி உட்காரணும். அப்புறம் பிராணாயாமம், மூச்சு பயிற்சி. அப்புறம் பிரத்யாகாரம், புலன்களை அடக்குதல். அப்புறம் தாரணை, கவனத்தை ஒருமித்தல். அப்புறம் தியானம், சிமிலர் தான், ஆனா தியான நிலை உட்கொணர்தல். நாட் ஓன்லி புலநிலை ஃபுல்லாவே அறிய வேண்டிய ஒண்ணுமே தெரியாது. அதை விட டாப்ல என்னது, சமாதி. நம்ம நிறைய இந்த ஆச்சாரியர்கள் பார்த்துருவோம். ராகவேந்திரா எல்லாருமே சமாதியில உட்காந்து அப்படியே they just left their body, அப்படியே மூச்சியை இது பண்ணிட்டாரு மாதிரி. ஸோ அதெல்லாம் ஹை லெவல் ஆஃப் இது. ஸோ திஸ் இஸ் வாட் இஸ் கால்ட் அஷ்டாங்க யோகா. திஸ் இஸ் எஸ், இது வந்து நம்ம பண்ணலாம். ஏன் இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம்னா அதுக்கு வந்து ரீசன் இருக்கு. யோகானாலே என்ன புரிஞ்சுக்கலையே நம்ம. அப்ப இப்ப யோகான்னு என்னதுன்னு புரிஞ்சோம்னாக்கா இதெல்லாம் எஸ் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். சோ யோகா என்பது வெறும் உடல் பயிற்சி அல்ல. யோகா என்ற வார்த்தை யுஜ் என்ற சம்ஸ்கிருத மூலத்திலிருந்து வந்தது. யுஜ்யத்தை அனேன இதி யோகா. யுஜ்னாக்க இணையறது. என்னது இணையறது, உடலும் இணையறது, அந்த மாதிரி இல்லை. பிரம்மன், கடவுளோட பிரம்ம ரூபத்துல நம்ம வந்து உடல் இணைகிறோம், நம்ம வந்து கடவுளோட ஒன்றி போயிடுறோம். இதெல்லாம் அத்வைத பிலாசபி which we don't believe. நம்ம கோலோக விருந்தாவனம் போயிட்டு நம்ம மோட்சம் கிடைச்சு அங்க போனாலும் கிருஷ்ணன் அங்க இருப்பார், நாம் இங்க இருப்போம். அவரை நேருக்கு நேர் பார்க்கலாம். அங்கேயே அவர் நம்ம வந்து பஜனை பண்ணோம், கீர்த்தனம் பண்ணோம், அவரை வந்து ஸ்துதிக்கணும். இதுதான் நடக்கும். பிகாஸ் we are ever the servitor of the Lord. நம்ம சர்வீஸ் தான் பண்ண முடியும், நம்மள ஒன்றி போக முடியாது. தட் இஸ் வாட் துவைதா பிலாசபி டீச்சர்ஸ். நம்ம ஃபாலோ பண்றது துவைதா பிலாசபி. அத்வைதிக் பிலாசபி எல்லாம் அப்படி இல்லை. they just merge with the Brahman அப்படி சொல்லுவோம். சோ நம்ம எல்லாம் இஞ்சத்தைனா என்னது, merging இல்ல, மனதளவுல இது இஞ்சத்தை அனேன இதி யோகா. அதாவது யோகா என்பது பரமாத்மாவுடன் இணைவது, ஒன்றிணைவதே அல்லது பிணைப்பதுனாக்கா தாட் ப்ராசஸ்ல நம்ம வந்து பகவானை நினைத்து பண்ணணும். அஷ்டாங்க யோகா என்பது யோகாவின் 8 உறுப்புகள். இதயத்தில் உள்ள அவரது வடிவத்தை தியானம் செய்வதன் மூலம் பரமாத்மாவுடன் இணைக்கும் 8 படி செயல்முறைகள் ஆகும். யமா, ஃபர்ஸ்ட் வந்து யமா எனப்படும் முதல் உறுப்பு உண்மை. இதெல்லாம் தான் என்னது, சுத்தமா இருக்கிறதுனா என்னது, வெளிப்புற சுத்தம் அப்படின்னா என்னது, உண்மை பேசுறது. இதெல்லாம் தான் உண்மை பேசுறது. அஹிம்சையா இருக்கிறது, பேராசை இருக்கக்கூடாது, கண்டனம் மற்றும் திருடுவதை தவிர்த்தல் ஆகிய 5 வெவ்வேறு நெறிமுறை கொள்கைகளை கொண்டுள்ளதான் யமா. இதெல்லாம் ஃபாலோ பண்ணா யூ ஆர் ஃபாலோயிங் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
அஷ்டாங்க யோகாவோட யமா நீ வந்து ஃபாலோ பண்ற. அப்புறம் நியமானது எனப்படும் இரண்டாவது உறுப்பு சுய உணர்வு, தவம், மனநிறைவு, வழிபாடு மற்றும் தூய்மை ஆகியவற்றை கொண்டுள்ளது. தூய்மைனா அகத்தின் தூய்மை, புறத்து தூய்மை எல்லாம். இது வந்து நியமா. அப்புறம் ஆசனம் எனப்படும் மூன்றாவது உறுப்பு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஒருவர் நிதானமாகவும் நிலையாகவும் சௌகரியமாகவும் அசையாமல் உட்காரும் தோரணை. பிராணாயாமா அல்லது மூச்சு கட்டுப்பாடு. பிராணாயாமம் இதெல்லாம் ஐ திங்க் பிராணாயாமம் ஒரு நாஸ்ட்ரில்ல இருந்து மூச்சு இழுக்கிற முடியும். இதை இன்ஹேல் பண்ணி ஹோல்ட் இட் தட் அந்த பிரெத்தை நல்லா ஹோல்டு பண்ணி அப்புறம் இந்த நாஸ்ட்ரில்ல இருந்து விடுறது. அப்புறம் வித்தவுட் ஏர், நம்ம உள்ள ஏரே இருக்காது, அப்படியே ஹோல்டு பண்ணி இருக்காது. அப்புறம் இந்த நாஸ்ட்ரில்ல இருந்து எடுத்து மேல ஃபுல் ஏர் அப்படி ஹோல்டு பண்ணிட்டு இந்த நாஸ்ட்ரில் இதெல்லாம் இதா இருக்கும். நம்ம இதழ் வாத கஃப பித்தம் பித்தம் வாதம் கபம் இது மூணும் வந்து சரிசமமா இருக்கும். ஏன்னா ஒண்ணு வந்து சூரிய நாடி, ஒண்ணு சந்திர நாடி, அப்படி எல்லாம் யோகால சொல்லுவா. கரெக்ட். ஏன்னா ஒண்ணு வந்து உஷ்ணத்தை கிரியேட் பண்ணும், ஒண்ணு வந்து குளிர்ச்சியை கிரியேட் பண்ணும். சில பேர் பார்த்தா எப்பவும் பெர்மனன்ட் கோல்டு. ஐ எம் ஆஃப் தட் கேட்டகரி. எப்ப பார்த்தாலும் ஒரு கோல்டு இருக்கும், நெஞ்சில சளி, மூக்குல ஏதோ ஒண்ணு இருக்கும், இருந்துட்டே இருக்கும். சில பேருக்கு அந்த இது நிறைய இருக்கும், என்னது கபம் நிறைய இருக்கும். சில பேருக்கு பித்தம் நிறைய இருக்கும். சில பேருக்கு வந்து இது என்னது கபம் பித்தம் என்ன சொன்னேன் அது. சோ இந்த மூணு வந்து பேலன்ஸா இருக்கணும்னா இதெல்லாம் நம்ம ஒழுங்கா மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்ணினா எல்லாம் சீரா இருக்கும். வாதம் இஸ் ஏர். ரொம்ப அந்த காற்று நிறைய இந்த மாதிரி இருக்கும்போது வாதம் வந்துடும். வாதம் சோ இதெல்லாம் வந்து ஆக்சுவலி இருக்கு. இதெல்லாம் வந்து அது ஆயுர்வேதிக் படிக்கிறவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் நல்லா தெரியும். So we are discussing all that. மீனாட்சி மாதாஜி, எஸ் ஒரு நிமிஷம் இருக்கும் மாதாஜி. நான் வந்து எல்லாத்தையும் உங்களை எல்லாம் பார்க்காம நான் ஸ்லைடு பார்த்து தான் படிச்சேன். சொல்லுங்க. If you have any reflection on that, you can talk. Yes, சொல்லுங்க மாதாஜி. அன்மியூட் பண்ணிக்கோ. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இந்த இது இல்ல இந்த சந்திர நாடி சூரிய நாடிலாம் இதுல இருக்கு. இது பண்ணும் பொழுது யோகா பண்ணும் பொழுது ஆமா இருக்கு. அதனால அதை டிஸ்கஸ் பண்ணினோம். சந்திர நாடி சூரிய நாடி ஒண்ணு வந்து சூடு கிரியேட் பண்ணும், ஒண்ணு வந்து கோல்டு கிரியேட் பண்ணும். சோ எல்லாம் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். சோ அந்த யோகால எல்லாம் அதெல்லாம் சொல்லி கொடுக்குறா. இருந்தாலும் அதெல்லாம் ஃபுல் யோகான்னு நம்ம சொல்ல முடியுமான்னு சொல்லிதான் நம்ம இப்போ பார்ப்போம். ஓகே, அது எண்ட் ஆஃப் த சாப்டர் நமக்கு தெரிஞ்சு விடும் என்னதுன்னு. ஏன்னா இப்ப ஆக்சுவலி உங்களை யாரையும் பார்க்காம நான் வேற ஸ்லைடை பார்த்து தான் பேசிட்டு இருக்கேன். இப்ப நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கா, அது மாத்திரம் இண்டிகேஷன் வந்தது. சரி, அப்போ ஓகே. அப்புறம் ஆசனம் எப்படி உட்காரணம். அப்புறம் பிராணாயாமா படிச்சிருக்கோம். பிரத்யாகாரா எனப்படும் ஐந்தாவது உறுப்பு புலன்களிலிருந்து விலகுதல். நமக்கு புலன்கள் இருக்கு, கண்ணால பாக்குறோம், காதால கேட்கிறோம், இதை அந்த புலன்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்றோம், அதுல இருந்து விலகி இருக்காது. தாரணா எனப்படும் ஆறாவது உறுப்பு மனதை ஒருமுகப்படுத்தணும். நாட் ஓன்லி யோர் சென்சஸ். இப்ப கண்ணை மூடி தியானம் பண்றோம்னா கண்ணு மூடி இருக்கு, காதும் மூடணும். ஆனா காதுக்கு ஃபிளாப் எல்லாம் கிடையாது. ஆனா என்னது நம்ம ஃபுல் பண்ணும்போது யாராவது பேசினா கூட நம்ம கேட்காது. டோட்டலி யுவர் கான்சன்ட்ரேட். அப்புறம் இந்த மனசையும் லைக்கணும். மனசும் வந்து எங்க அலப்பாய விடாம அது ஒரே இதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணும். அதுதான் தாரணம். பிரத்யாகார புலன்கள். அப்புறம் தாரணா எனப்படும் ஆறாவது உறுப்பு மனதை ஒருமுகப்படுத்துதல். அப்புறம் தியானா சிமிலர் டு தாரணா தான் இன்னொரு ஹையர் லெவல் எனப்படும் ஏழாவது உறுப்பு மனதை செயல்முறையாக நிலைநிறுத்துவது. ஒரே ஃபிக்ஸ் ஆன் ஒன் பர்டிகுலர் திங், வேற ஒண்ணுமே இல்லை. அர்ஜுனா எப்படி அந்த அம்பை எம்பது உனக்கு என்ன தெரியறது கேட்டா அந்த பறவையோட கண்ணு லெஃப்ட் ஐ மாத்திரம் தான் தெரியாது, வேற என்ன தெரியாது, ஒன்னும் தெரியல, எனக்கு அதுதான் தெரியாது. போக்கஸா இருந்தானே அந்த மாதிரிதான் நம்ம வந்து தியானத்துல எப்படி டோட்டலி கான்சென்ட்ரேட்டிங் ஆன் ஒன் பர்டிகுலர் ஆப்ஜெக்ட். அப்புறம் சமாதி, அது கடைசி நிலை எனப்படும் எட்டாவது உறுப்பு பரமாத்மாவுடன் தன் நினைவிழந்த நிலையில் ஒன்னும் தெரியாது, ஆல்மோஸ்ட் லைக் அன்கான்சியஸ் ஸ்டேட்ல அப்படி சமாதி நிலையில எங்க இருப்போம், என்ன இருப்போம், மூச்சு விடுறோமா உசுரோடு இருக்கோமான்னு கூட தெரியாம அந்த நிலையில இருப்போம். முழுமையாக ஒன்றிணைதல், அதான் சமாதி நிலை. இதெல்லாம் சேர்ந்தது, இந்த 8 பார்ட்ஸும் சேர்ந்ததுதான் அஷ்டாங்க யோகா என்று சொல்றோம். இந்த யோகாவை கற்க நீங்கள் தயாரா? எஸ், ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன பண்ணணும்? நிஷ்காம கர்மா. முன்னாடி நம்ம இந்த வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிப்போம். நமக்கு வேண்டிய செயல் புரியாம கடவுளை திருப்திப்படுத்துறதுக்கு பண்ணணும். இப்ப இங்க வந்து என்னது, ஒரு லேடியை தான் போட்டிருக்கா. ஆனா மல்டி டாஸ்கிங் ஆச்சே, லேடிஸ் எல்லாருமே அப்படித்தானே. அப்ப என்னது, ஒரு கம்ப்யூட்டர்ல வேலையும் பண்ணுவேன், ஆபீஸ்க்கும் போவேன், குழந்தையும் பார்த்துப்பேன், சமையலும் பண்ணுவேன், கிளீனிங்கும் பண்ணுவேன், என்னத்தையோ எல்லாம். அது என்ன இங்க 6 கை கொடுத்துருக்கா, எல்லாம் பண்றதுக்கு. எந்த ஒரு நம்ம வேலைக்காரியில இருந்து பார்த்தோன்னா காலையில சீக்கிரம் தண்ணி, அவளெல்லாம் தண்ணியும் வராது வீட்டுக்குள்ள. தண்ணி எங்கேயும் கொண்டு வந்தேன், பாத்திரத்தை தேய்ச்சேன், குளிச்சேன், அவளும் பூஜை பண்ணுவான், எல்லாம் பண்ணிட்டு வருவா.
சோ அந்த மாதிரி நிஷ்காம கர்மா, நிஷ்காம கர்மனா எல்லாம் பகவானை நினைத்து செய்யும். அப்புறம் செகண்ட் லெவல்ல ஞானத்தையும் வளர்க்கும். நாட் ஓன்லி நிஷ்காம கர்மா, கொஞ்சம் ஞானம். அதான் இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸ் அது இது படிக்கும்போது கொஞ்சம் ஞானமும் வளரும். அது வந்து பகவானுக்கு இன்னும் கொஞ்சம் கூட ஐக்கியமாயிட்டே போகும். அப்புறம் அஷ்டாங்க யோகா. இப்ப நம்ம பார்த்தோம் இந்த 8 அங்கங்களும் படிக்கும்போது என்னது, இங்க வந்து போட்டோல ஒன்லி சூரிய நமஸ்காரம் தான் கொடுத்துருக்கா, யோக சித்தி. பட் அஷ்டாங்க யோகா இப்ப நம்ம பார்த்தோமே அதான். சோ அது வந்து இன்னும் ஒரு யோகத்துல இன்னும் நல்லா தேர்ச்சி பெற்று வருவோம். கடைசியில இதெல்லாம் எங்க கல்மினேட் ஆகும், பக்தியில கொண்டு போய் நிறுத்தும். இதெல்லாமே பக்தியோடு பண்ணின்னு தான் வருவோம். ஆனா கடைசி லெவல்ல வரும்போது நம்ம என்னது, பக்தியில ஊன்றி போய் பகவானை நல்லா நம்பிட்டு எது நடந்தாலும் பகவான் நமக்கு என்னை விட மாட்டார், பகவான் என்னை பார்த்துப்பாரு. அண்ட் எவ்ரிதிங் வில் பி பிளிஸ்ஃபுல் ஆல்சோ. நமக்கு பாக்குறது அனுபவிக்கிறது எல்லாமே நல்லா இருக்கும். சோ உங்களுக்கு வந்து இது இருக்காது, என்னது ஒரு விரக்தியோ ஏன் இப்படி ஆயிருக்கு அந்த ஒரு தோணல். நிஜமாவே ஏதாவது இருந்தா கூடி அந்த பக்குவ நிலைக்கு நம்ம வந்துருவோம். சோ வாட் அப்படிங்கிற அந்த நிலைக்கு வந்து சோ பக்தி யோகத்துலதான் வந்து இதெல்லாம் போய் சேர்றது. சோ இந்த யோகாவை கற்க நீங்க தயாரா? அப்கோர்ஸ் எஸ். நான் உங்களுக்கு வேண்டி நானே ஆன்சர் பண்ணிட்டேன். சோ இதுதான் யமா, இதை பத்தி எல்லாம் நிறைய இது இருக்கு. நம்ம ஸ்லோகா எல்லாம் படிக்க வேண்டாம். ஒன்லி அது என்ன சொல்லியிருக்கா, யமால வந்து 6.10 சொல்லியிருக்கா, யோகியானவன் தனது உடல், மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். அவன் தனிமையான இடத்தில் தனியே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். அவன் உரிமையுணர்வுகளில் இருந்தும் ஆசைகளிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். உரிமைனா இது என்னுடைய வீடு, என்னுடைய மனைவி, என்னுடைய எல்லாம் என்னுடையன்னு. அவன் உடலே என்னுடைய இல்லை அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கான். வாட் எவர் இஸ் வெரி நாட் கன்சர்ன். அவன் வந்து ஃபுல் பகவான் வைத்து உட்கார்ந்து, உடலே அவனோட இல்லைன்னா அப்ப பாக்கி உள்ளனா அவனுக்கு ஒண்ணுமே நினைவு இல்லாம அந்த மாதிரி பண்ணுவான். தான் வந்து யமா ஸ்டேஜ்ல இருக்கான். இதெல்லாம் ஸ்லோகம் கொடுத்துருக்கு, நாட் நெசசரி டு ரீட். ஏன்னா நம்ம ஸ்லைட் நிறைய இருக்கு. ஸோ அதை கவர் பண்ணும்போது இதெல்லாம் டைம்ல இருக்கு. அப்புறம் நியமா 6.17 கொடுத்திருக்கு, உண்ணுதல், உறங்குதல், உழைத்தல், கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன். கேளிக்கை பண்ணக்கூடாது சொல்லவே இல்லை. எஸ் யூ கேன். கேளிக்கைன்னா கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸேஷன் ஏதோ டைம் பாஸ் பண்றோம். ஆனா எப்படி டைம் பாஸ் பண்ணா பகவான் இது கேட்கலாம், சம்திங் அந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன். அதர் ஃபுல்லாவே ஆப்போசிட் இதுல போகக்கூடாது. ஆனா எப்படி எல்லாம் சாப்பிடணும், கரெக்டா அந்த டைம் டு டைம் சாப்பிடணும், அளவோட சாப்பிடணும். உறங்குறதும் அப்படிதான் டைம் எல்லாம் வரும். இனிமே 16 சாப்டர்லாம் இதெல்லாம் படிக்க போறோம். உறங்குதல் எப்படியெல்லாம் நம்ம வந்து எந்த டைம்ல உறங்கி எப்போ எழுந்திருக்கிறது, ராத்திரி எப்போ படுத்துக்கிறது, அது சத்துவ குணக்கார எப்போ எப்படி இருப்பா, ரஜகுணத்தில் இருக்கிறவங்க எப்போ தூங்குவா, எப்படி சாப்பிடுறது, இதெல்லாம் டிஸ்கஸ் பை பகவான். கேன் யூ இமேஜின்? பகவானுக்கு இதெல்லாம் வேலை இல்லாம இதெல்லாம் போட்டு எழுதிருக்காரு பகவத்கீதை. எல்லாம் நம்மள சீர்திருத்தம். ஆனா எவ்வளவு பேர் பகவத்கீதா படிச்சு அதெல்லாம் வந்து உட்கொண்டு நல்ல இது வாழ்க்கை வாழறான்னு தெரியாது. உழைத்தல், அதுபோல இதை போல எப்படி வந்து உழைக்கணும். அதுக்கப்புறம் கேளிக்கை ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். சோ இந்த யோகா பயிற்சி அதுக்கு வேண்டியெல்லாம் தான் படிக்கிறோம். அப்புறம் வந்து ஆசனம், எப்படி வந்து உட்கார்றது. யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான் தோலாலும் மென்மையான துணியாலும் மறைக்க வேண்டும். உடனே சில பேர் ஆமா அவனே வந்து உடல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து தியானம் பண்றான். அவனுக்கு எதுக்கு மான் தோல்லாம், இப்ப மானெல்லாம் அடிச்சு அதெல்லாம் பண்ண முடியுமா? மானை எல்லாம் யாரும் அடிச்சு எல்லாம் பண்ண மாட்டான். காட்டுல வந்து சாதாரணமாவே உங்களுக்கு வந்து அதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா இந்த டெட் அனிமல்ஸ் கிடைக்கும். ஏன்னா வேற ஃபெரோஷியஸ் அனிமல் வந்து இந்த டியர் மாதிரி எல்லாம் அடிச்சு போட்டிருக்கும். ஸ்கின் எல்லாம் அதுக்கு எடுத்துக்கோணும், அப்படியே விட்டுட்டு போயிருக்கும். பாக்கி உள்ள மாமிசம் எல்லாம் தான் சாப்பிட்டு போயிருக்கோம். சோ அந்த மாதிரி ஸ்கின் எல்லாம் இருக்கும், சும்மா ஃப்ரீயாவே அவைலபிளா இருக்கும். அப்ப அதுலயே உட்காரணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி தியானத்தை உட்காரும்போது ஏதோ சின்ன சின்ன பூச்சி கடிச்சா கூட நமக்கு வந்து ஒரு இரிட்டேட்டிங்கா இருக்கும். அப்ப யூ கெட்டிங் டிஸ்ட்ராக்டட். அதெல்லாம் இல்லாம ஒரு தர்பை புல்ல போட்டு அதுக்கு மேல அந்த ஒரு கொஞ்சம் ஒரு வெல்வெட்டியோ கொஞ்சம் அந்த மாதிரி போட்டு உட்காரும்போது என்ன, கை மூட்டு வலிக்கிறது, ஐயோ அங்க உரையிறது, ஏதோ பூச்சி வந்தது, அது மாதிரிலாம் ஒரு டிஸ்டர்பன்ஸ் வராது. So it will help him to continue his concentration on the Lord. அப்படி இந்த ஆசனம் எப்படி இருக்கணுமா, மிக உயரமாகவோ மிக தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். ரொம்ப கீழே இருந்தா என்னது, டெஃபினெட்லி அந்த பூச்சி இதெல்லாம் வந்து படிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ரொம்ப உயரத்துல இருந்தா எப்படி இருக்கும்போது இட் கேன் டோஸ் ஆஃப், அப்படியே கண்ணு முடியும், விழுந்தா போச்சு. அப்போ ரொம்ப உயரமா இருக்கக்கூடாது, ரொம்ப கீழே. இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு பகவத்கீதால. எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் படிக்கும் போது ரொம்ப அதிசயமா இருந்தது. பகவத்கீதானா நம்ம இன்னும் வேறணும்னு நினைச்சு என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு. ஒவ்வொரு சாப்டர் வில் டிஸ்கஸ் so many other different topics. So இது ரொம்ப உயரமாகவோ தாழ்வாகவோ இல்லாமல் புனிதமான இடத்தில் அமைந்திருக்க வேண்டும். பின்னர் இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை கட்டுப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக யோகியானவன் யோகத்தை பயில வேண்டும். இந்த மாதிரி உட்கார்ந்து பண்ணணும். ஆசனம் கூட எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கா. அப்புறம் என்னது, பிராணாயாமம். எல்லா புறப்புலன் விஷயங்களையும் வெளியே நிறுத்தி
கிராம கத்தா கிராமிய கத்தா எல்லாம் சொல்லுவாங்க. வெளியே உள்ள காசிப்பிங் யார் என்ன பண்ண நாட் கன்சர்ன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில நிறுத்தி புருவ மத்தியில் இந்த புருவத்தோட 2 புருவத்தோட மத்தியில் கண்களையும் பார்வையும் நிறுத்தி டோட்டலி இதுக்குள்ள இங்க நிறுத்தணும். நாசிக்குள் உள்வெளி சுவாசங்களை நிறுத்தி மனம், புலன்கள், அறிவு இவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய முக்தியை விரும்பும் ஆன்மீகவாதி ஆசை, பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபடுகிறான். அப்படி பண்ணும்போது என்னது, அவனுக்கு ஆசை எல்லாம் டிசைர் எல்லாம் போயிடுறது. He will not have anything to achieve more. பயமே இருக்காது, கோபம் போயிடும். இவற்றிலிருந்து விடுபடுகிறான். எப்பொழுதும் இந்நிலையில் இருப்பவன் நிச்சயமாக முக்தி அடைந்தவனே. அவன் இதுலயே இப்படி இருக்கும்போது ஆல்ரெடி அவன் முக்தி அடைஞ்ச போலதான். பட் he is just doing meditation. அப்புறம் பிரத்யாகாரா. இவ்வாறாக உடல், மனம் மற்றும் செயல்களை இடையறாது கட்டுப்படுத்த பழகிய யோகி தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை, கிருஷ்ண லோகத்தை அடைகிறான். இந்த மாதிரி என்ன பிராக்டிஸ் பண்ணும்போது என்னது, அவன் கண்டிப்பா இந்த யோகி பட் இப்போ நேற்றுக்கு பார்த்த இதுல என்ன சொன்ன, ரெண்டுத்துல எது நல்லது? இந்த மாதிரி சன்னியாசம் வாங்கிட்டு இந்த மாதிரி வீட்டை திறந்து அந்த மாதிரி போறது நல்லதா, இல்ல உங்க டியூட்டி பண்ணிட்டு பண்றது நல்லதான்னு பகவான் அதுதான் பெஸ்ட் சொன்னார். உங்க டியூட்டி பண்ணுங்க, ஆனா என்னை நினைத்து பண்ணுங்க அப்படின்னு. ஆனாலும் சில பேர் இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. ஆனா ரெண்டுமே ஒரு இலக்க நோக்கின்னு தான் போகுது. இல்ல ரெண்டுமே கிருஷ்ண உலகத்தை தான் போய் அடையறதுக்குள்ள வழியை காட்டுறது. ஆனா இந்த மாதிரி பண்றதுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நீ காட்டணுமே. ஏன்னா இப்ப நிறைய பேர் இந்த மாதிரி இப்ப திருவண்ணாமலை எனக்கு தெரிஞ்ச அது ஒரு இடம் தான். என்ன நான் போய் பார்த்திருக்கேன். அதுபோல் நீங்க நிறைய இடம்லாம் பார்த்துக்கலாம். தமிழ்நாட்டுல நிறைய இடம் இருக்கும். அங்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் உட்காந்து பண்றேன்னா அவெல்லாம் தப்பு எல்லாம் பண்றது கிடையாது. தேர் ஆல்சோ டூயிங். அல்டிமேட் அவளுக்கு என்னது, முக்தி வேணும், பகவான் உலகத்தை அடையணும், அதை நினைச்சுதான் பண்றான். அப்ப அது அது ஏன் பட் பகவான் அது நமக்கு பரிந்துரைக்கப்படவில்லைனாக்கா எல்லாராலையும் இந்த மாதிரி இருக்க முடியாது. ஏன்னா இட்ஸ் வெரி டிஃபிகல்ட். ஒரு உடலை வச்சு நமக்கு ஃபர்ஸ்ட் பற்றுதல் ரொம்ப ஜாஸ்தி. அது கண்ணதான் கட்டுப்படும். எஸ் ஐ வில் பி டிட்டாச்ட் அப்படின்னாலும் போன் தான் இருக்கேன், மொபைல் போன் இன்னும் என்ன ஒரு இது இருக்கு தெரியாது. எங்க போனோம் ஃபர்ஸ்ட் போன்ல வந்துட்டியா, சேர்ந்துட்டியா, சாப்பிட்டியா, தூங்கினியா, இதெல்லாம் தான் பேசிட்டு இருப்போம். அரட்டை கச்சேரி தான் நடக்கும் இந்த போன். சோ இந்த மாதிரி நமக்கு ஒண்ணும் இல்லாத விஷயத்தெல்லாம் we will take tension. ஓ போய் சேர்ந்தியா, ஓ சரி, அது இதுன்னெல்லாம் பேசுவோம். ஆனா அதுல இப்ப யோகியானவன் அவனுக்கு என்ன தெரியும், வீடுன்னு இருக்க தெரியுமா, மனைவி மக்கள்லாம் இருக்காளா, சாப்பா, இதெல்லாம் அவனுக்கு கன்சர்ன்டே கிடையாது. தியானம் எல்லாம் பகவான் 24/7 அவன் தியானம் பண்ணிட்டு இருக்கான். சோ அந்த மாதிரி பண்றது எல்லாராலையும் முடியாது. அதுக்கு ஒரு பக்குவம் வேணும். இப்ப நம்ம பகவான் தெரியும் இந்த மாதிரி ரொம்ப ரேர் பீப்புள். அதனால முதல்லயே நான் சொல்லிட்டேன், நீ வீட்ல இருந்து உன் வேலையும் பண்ணு. அப்புறம் என்ன அப்பப்போ நீ என்ன வேலை பண்றியோ நீ நினைச்சது பண்ண அப்படின்னு அவரே கீழே இறக்கி அந்த லெவல்ல சொல்லிட்டேன். அப்பவும் நம்ம பண்ண மாட்டேங்க. அது ஒருவேளை அவர் இப்படிதான் பண்ணணும், என்ன வழி பண்ணணும்னு சொன்னா எவ்வளவு பேர் பண்ணிருப்போம் எனக்கு ரியலி டவுட்ஃபுல். அவர் ரொம்ப ஈஸியா பண்ணி கொடுத்துட்டு, அது கலியுகத்தை நாம ஜபம் தான் பெஸ்ட்ங்கிறார். எங்க கோயில் போயிட்டு அர்ச்சனை பண்ணோம், இல்ல யாகம், எனக்கு தானம், தபஸ் இதெல்லாம் பண்ணலாம் சொல்லவே இல்லை. அதெல்லாம் அந்த சத்திய யுகம், துவாபர யுகம், திரேதா யுகத்துல ஆயிடுத்து. கலியுகத்துல ஜஸ்ட் சே ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லுகிறார். பகவானோட நாமம் கிடையாது. கீர்த்தனம் பாடு எல்லாம் சொல்றான். கீர்த்தனம்னா இப்ப எனக்கு பாட தெரியாதுன்னா பாடுறதுக்கு இல்ல இம்பார்ட்டன்ட், பகவான் நாமம் எடுக்கிறதுக்கு தான் இம்பார்ட்டன்ட். அதுக்கே நமக்கு இப்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா கலியுகம் அப்படிதான், ரொம்ப நம்ம டிஃபிகல்ட் டு டேக் பகவான்ஸ் நேம். மறந்துடுறோம் நம்ம பகவானோட பாட் அண்ட் பார்சல், நம்ம பகவானோட அம்சங்கள் மறந்துடுறோம். பாக்கி உள்ள இப்பதான் அதெல்லாம் பார்த்தோமே, ஃபயர் புகை எல்லாம் கவரா இருக்கு, ரூம்ல குழந்தைய அந்த இது கவரா இருக்கு. சோ அந்த மாதிரி நம்ம எல்லாம் ஒரு மாயா ஜாலத்துல இப்படி மறைஞ்சு இருப்போம். என்னெல்லாமோ அட்ராக்ட் பண்றது. வி டோன்ட் நோ அவர் ஒரிஜினல் செல்ஃப். இப்ப நம்ம பாலிஷ் பண்ணிட்டே இருக்கணும். அப்பதான் இதுதான் நான் ஒரிஜினல். அப்ப அந்த பாலிஷ் பண்றதுக்கு என்னது, இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் ஹெல்ப் அஸ். ஓ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ட்ரை பண்ணுவோம். சோ அப்ப தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதிக வாழ்வை களைந்து இறைவனின் திருநாட்டை, கிருஷ்ண லோகத்தை அடைகிறான். இது தாரணா என்னது, யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகிறான். இன்னமும் நம்ம ஃபுல்லாவே என்க்ராஸ்ட். அப்ப அந்த தாரணம். அப்புறம் தியானம் என்னது, காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதை போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுது ஸ்திரமாக உள்ளார். நம்ம வழக்கே ஏற்றணும்னா அப்படியே ஸ்திரமா இருக்கும். ஏன்னா அங்க பக்கத்துல காத்தெல்லாம் இல்லைன்னா அப்படியே இருந்துருக்கும். ஒரு மிஸ் ஆடாம அப்படி. அது போல இவரோட மனசு எப்படி இருக்கும், சஞ்சலப்படவே படாது. மனசு கண்ட்ரோல் பண்றது வெரி டிஃபிகல்ட். நீங்க ஒரு செகண்டுக்கு நீங்க கண்ணை மூடி பகவான் நினைக்கிறோம்னு சொல்றதுக்குள்ள
ஜஸ்ட் ஒரு ஹரே கிருஷ்ண நாம ஜபமே சொல்லி பார்க்கலாம். இனிஷியலி ஐ ஹேட் தட். அதனால நான் அதை வாட் எவர் ஐம் சேயிங் நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுனால சொல்றேன். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எவ்வளவு செகண்ட்ஸ் எடுத்திருக்கோம்? ஒரு 4 செகண்ட் 5 செகண்ட் வேணா எடுத்திருக்கோம், இல்ல 6 செகண்ட் வச்சுக்கலாம் மேக்ஸிமம். ஃபர்ஸ்ட் செகண்ட்ல இல்ல கிருஷ்ணாவை நினைச்சேன்னா நான் சொல்றேன், கிருஷ்ணனோட மயில்பீரி, கிருஷ்ணனோட ஸ்மைலு, கிருஷ்ணா நிக்கிற அழகு, கிருஷ்ணோட பீதாம்பரம், அப்படி இப்படி எல்லாம் நினைச்சது. ஹரே கிருஷ்ணால ஆரம்பிச்ச அந்த ஒரு வைராக்கியம், ஹரே ராம கடைசியில ராம ராமா ஹரே ஹரேன்னு சொல்லும்போது ஹரே ஹரே ரொம்ப எங்கேயோ போயாச்சு மனசு. ஏன்னா மனசோட இது என்ன தன்மை என்னன்னாக்கா, குரங்கு போல தாவிண்டே இருக்கும். மனசை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப டிஃபிகல்ட். திரும்பி கொண்டு வரணும், திரும்பி ஒரு ஹரே கிருஷ்ணா, ஐயோ எங்க போயிடுது மனம், திரும்பி கொண்டு வா, திரும்பி மைண்ட கொண்டு வா, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே போயிடுது. அதுக்குள்ள கொஞ்சம் லெட் லூஸ். எங்கேயோ ஒன்று சத்தம் கேட்டது, ஒரு பறவை சத்தம், அங்க எங்கேயோ அப்புறம் குக்கர் சத்தம், நம்ம லேடிஸ் எல்லாம் என்னெல்லாமோ சத்தம் கேட்குமே, அப்ப அது இங்க எல்லாம் மனசு போயிடும். அப்போ அது கண்ட்ரோல் பண்ணும். ஆனா பழக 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 என்ன ஆகுன்னா ஃபுல் 108 ஒண்ணும் தியானத்தோட சொல்ற பக்கம் உண்டு. ஆனா என்னது, அதுக்கெல்லாம் பழகணும். திவ்யமான ஆன்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்பொழுதும் ஸ்திரமாக உள்ளான். யாரு தியானம் அந்த லெவலுக்கு போனப்புறம். இது 20ல இருந்து 23 ஸ்லோகா வரைக்கும் சமாதி பத்தி சொல்லியிருக்கு. ஸ்லோகா படிக்க வேண்டாம். சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனிலிருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அப்புறம் அந்த இன்ப நிலையில் டோட்டலி பிளிஸ்ஃபுல் ஸ்டேட். ஏன்னா he doesn't know anything whatever is happening. பாடி இருக்குன்னு தெரியாது, நான் மூச்சு விடுறேன்னு தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. it will be totally இது சமாதி நிலையில அந்த மாதிரி இருக்கும்போது என்னது, அது ஒரு இன்ப நிலை, பிளிஸ்ஃபுல் ஸ்டேட். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். அதான் பிளிஸ். Why it is not called a happiness? Happiness அப்படி டர்புலண்டா இருக்கும். ஆனா பிளிஸ் இஸ் டோட்டலி அந்த இந்த ஹை லெவல் ஸ்டேட்ஸ் இருக்கும். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் எதுவும் இல்லை என்று நினைக்கிறான். அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. என்ன கெலாமிட்டி வந்தாலும் சரி, அப்படியே சாந்தமா இருக்கும். சமாதியில நத்திங் கேன் அஃபெக்ட் அந்த ஒரு லெவல்ல போயிடும். வெரி டிஃபிகல்ட். நம்மளால முடியாது. நம்மளால இப்ப ஸ்டேஜ்ல என்னன்னா, ஒரு ஜப்பம் பண்ணும்போது கான்சென்ட்ரேஷனோட கொஞ்சம் என்னது ஒரு ஸ்டார்டிங்ல யமா நியமா ஒரு ஆசனா பிரத்யாரா பிராணாயமா வரைக்கும் ஒரு மாதிரி பண்ணணும். கொஞ்சம் வேணா தாரண தியானம் பண்ணலாம். அதுக்கு மேல போனோம்னா நல்ல பக்குவம் வரணும். பட் வி கேன் ட்ரை. யாருக்கு முடியுமோ வேணா பண்ணலாம். எஸ், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இனிமேதான் ப்ராப்பர் ஸ்லோகாவுக்கு நம்ம வரலாம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. தியான யோக அத ஷஷ்டோத்யாய. 6வது சாப்டர் பார்க்கலாம். உங்களுக்கு யாருக்காவது மீனாட்சி மாதாஜி, ராஜி மாதாஜி யாருக்காவது இப்ப ஸ்லோகா படிக்கணும்னாக்கா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க அண்ட் ஐ வில் அன்மியூட். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எஸ், அனுஷா மாதாஜி வந்துட்டாளா? ஓகே, அப்போ நான் பார்த்தேன் வரலையே. எஸ், அன்மியூட் பண்ணிட்டேன். கணபதி எல்லாம் ஒண்ணு வந்தாச்சா? வந்தாச்சு மேம், வந்தாச்சு. என்ன நீங்க நல்லா அப்சர்வ் பண்றோம் இல்லையா எல்லா ஃபெஸ்டிவல்ஸும். வெரி நைஸ் மேம், வெரி நைஸ். தேங்க்யூ மேம். ஸ்ரீ பகவானுவாச்ச அநாஸ்ரித கர்ம ஃபலம் கார்யம் கர்ம கரோதி யஹ ச சந்நியாசி ச யோகி ச ந நிரக்னிர் ந சாக்ரியஹ. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் என்ன சொல்றது? பகவான் சொல்றார், செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகியும் ஆகிறானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ ஒருத்தருக்கு ஒரு ஃபார்மர், இங்க ஜஸ்ட் ஒரு போட்டிருக்க எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். இந்த ஃபார்மர் கூட டெய்லி காத்தால என்னன்னா டப்பாலாம் கட்டி என்ன சாப்பாடு எல்லாம் கட்டி நான் போவோம் வயலுக்கு. என்னதான் பண்றேன்னு தெரியாது. ஹோல் டே he will do something. Is he expecting anything? இன்னைக்கு இது வளைஞ்சிருக்கும், இது கிடைக்கும், சரி நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுக்கலாம், 4 நாளுக்கு அப்புறம் போகலாம், என்னதான் வளைச்சிருக்கும். நோ, he will go every day. அவன் பலநோக்கு செயல்கள் அவன் போக மாட்டான். அவன் ஒரு டியூட்டி மாதிரி பண்ணிட்டு இருப்பான். செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுவனே சன்னியாசி அப்படின்றார். இல்ல, ஆக்சுவல் சன்னியாசி என்ன பண்றான்? நான் ஒரு 15 வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கேன் யோகா, ஒரு மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், ஜபம் எல்லாம் பண்ணிருக்கேன், என்னது தபஸ் எல்லாம் பண்ணிருக்கேன். இப்ப எல்லாத்துக்கு நான் வேள்வி மூட்டை என்னத்துக்கு வேணும்? வேள்வி நெருப்பை மூட்டாதவன். ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான், நான் ஒரு some years I am doing, so no, I am not that in those stage. நான் அதெல்லாம் விட்டாலும் I am still, எனக்கு எல்லா ஸ்லோகாலாம் தெரியும், நான் எல்லாம் no, he can't do that. He has to still do it. என்ன பேசிக் இது உண்டோ அதெல்லாம் அவன் பண்ணதான். அந்த மாதிரி உள்ளவன்ல யோகி கிடையாது.
அவன் தான் சன்னியாசி கிடையாது. சோ வேள்வி மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. அவன் வந்து செயல் பண்ணலை, அவன் வந்து இன்ஆக்ஷன்ல இருக்கானோ, he is making a mistake. even after ரொம்ப நல்ல தேர்ச்சி பெற்றாலும் he has to do his duty of வேள்வி மூட்டுறது, ஜப்பம் பண்றது, யாகம் பண்றது பண்ணதான். எஸ், பர்பட்ல நன்னா இருக்க பிரபுபாதா நிறைய இது ரொம்ப நார்மல் பீப்புள் புரிஞ்சுக்கிற போல நன்னாவே இருக்கு. எஸ், மீனாட்சி மாதா படிச்சு 6.6 படிங்க. இது ஒரே ஒரு நிமிஷம், சாரி மீனாட்சி அன்மியூட், சாரி படிங்க. பந்தூர் ஆத்மா மனஸ்தஸ்ய येनात्मैवात्मना जितः अनात्मनस्तु शत्रुद्वे वर्तेतात्मैव शत्रुवत्. Krishna, நன்னா படிச்சாங்க. ஈவன் வனிதா மாதாஜி யூ கேன் ட்ரை, சந்தோஷ் பிரபுஜி கேன் ஆல்சோ ட்ரை, ராஜி மாதாஜி நன்னா தெரியும், பட் ஐ திங்க் அன்மியூட் பண்ண தெரியலன்னு நினைக்கிறேன். சரி, நீங்க எல்லாமே ஒரு யூ கேன் ட்ரை, ஒரு கான்ஃபிடன்ஸ் பூஸ்டிங் தான். ஓகே, இதுல என்ன சொல்லிருக்கு? ஐ ஜஸ்ட் க்ளோஸ் திஸ் விண்டோ. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகும், ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கோ அதுவே மிகப்பெரிய விரோதியாகும். மனசு கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னாக்கா எல்லாம் நம்ம தான் கிங். மனசு நம்ம சொல்றது கேட்கும், எஸ் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். வேற நம்ம மனசை கொஞ்சம் லூஸா விட்டுட்டோம் அப்படின்னா எனக்கு மனசுக்கு சொல்லும், இப்போ காத்தால என்ன போர் அடிச்சு உட்காந்து சரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம், ஆடியோ மியூட்டு வீடியோ மியூட்டு, அப்படியே ஒரு சோம்பேறித்தனமா படுத்துட்டு அப்படியே கேட்டுன்னு கொஞ்சம் கண்ணு மூடுறா போல மனசு சொல்லும், ஆமா இப்பயே என்ன வேணும் உனக்கு, இதெல்லாம் என்ன கேட்கணும், மெதுவா ரிலாக்ஸ் பண்ணா நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம். அப்படி என் மனசு சொல்றதுக்கெல்லாம் நம்ம ஆடிட்டு இருக்கோம்னா அது நம்மளுடைய பெரிய எதிரி ஆயிடும். இல்ல நம்ம கண்ட்ரோல் பண்ணோம். இப்ப நம்ம கிளாஸ்க்கு வந்துட்டோம்னா இரெக்டா உட்காரணும். கிளாஸ்ல நம்ம மொபைல் வச்சுக்கோங்க, வாட்டெவர், we should be in front of that and with concentration listen. அந்த மாதிரி மனசை கண்ட்ரோல் பண்ணி, இப்பெல்லாம் ஒன்றும் சாப்பாடெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஒழுங்கா நீ கிளாஸை கவனி, அந்த மாதிரி எல்லாம் மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ணா இட் வில் பிகம் அவர் ஃப்ரெண்ட். தான் மனசு கண்ட்ரோல் பண்றது ரொம்ப டிஃபிகல்ட், இட் இஸ் நாட் ஈஸி. நம்ம சொல்றது ரொம்ப ஈஸியா இருக்கு, ஆனா இந்த மனசை கண்ட்ரோல் பண்றது வெரி டிஃபிகல்ட். இப்ப நம்ம இந்த யோகா இதெல்லாம் சொன்னோம் இல்லையா, இந்த அஷ்டாங்க இதை பண்ணறதுக்கும் மனசு கண்ட்ரோல் பண்ணணும். ஸோ தட் இஸ் நாட் ஈஸி. படிக்கிறதுக்கு ஈஸியா இருந்தது, ப்ராக்டிஸ் பண்ணும்போது கஷ்டம் தான். எஸ், அடுத்தது படிங்க அனிஷா மாதாஜி. வேற யார் படிக்கிறோட அட்ரஸ் பண்ணா, இல்லடா அனிஷா மாதாஜி படிங்க. படி. ஓ சாரி, 1 minute. நீங்க அன்மியூட்டாவே மியூட் யுவர்செல்ஃப். ஓகே ஓகே. நாத்யஷ்ணதஸ்து யோகஸ்தி நைச்சாகாந்தம் மனஷ்ணதஹ நச்சாதி ஸ்வப்னஷீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. அர்ஜுனா, எவனொருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கிறானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகியாவதற்கான வாய்ப்பே இல்லை. சில பேர் எல்லாம் சொல்லுவா, நான் இவ்வளவு ஒண்ணுமே சாப்பிட மாட்டேன், நான் அவ்வளவு உபவாசம், அவ்வளவு ஸ்ட்ரிக்டா உபவாசம் இருக்கேன், ஆனா யோகி கிடையாது. ஜஸ்ட் இன்னொருத்தாளுக்கு சொல்றதுக்கு வேண்டி, தெரியுமா நான் நிர்ஜலமா இருந்தேன், என்னால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சது அப்படின்னு ஒன்லி. அதெல்லாம் பக்குவ நிலைக்கு கொண்டே போகுது. ரொம்ப கம்மியா சாப்பிடுவான், ரொம்ப நிறைய சாப்பிடுறவனாலும் முடியாது, ரொம்ப கம்மியா தூங்குறவன் நிறைய தூங்குறவனாலையும் யோகியாக முடியாது. பகவானே கிளியரா சொல்லிட்டாரு. அதனால உங்களுக்குன்னு பாடி வில் டெல் யூ. நம்ம ஜப்பா பண்ண உட்காந்து தூக்கம் வருதுன்னா என்ன அர்த்தம்? உங்க பாடி நீட் ஸ்லீப். அது நீங்க பண்ணாம அதை வந்து டிப்ரைவ் பண்ணி நீங்க ஜப்பால உட்காந்தோம்னா தூக்கம் தான் வரும். நிறைய ஆச்சாரிகள் வளம் சொல்லுவா, ஓ பிரபுஜி நான் உட்காந்து ஜப்பா பண்ண ஆரம்பிச்சோன்னா அப்பதான் அப்படி சுட்டுனேன். தூங்கப்போ ஏதாவது ஒண்ணுதான் பண்ண முடியும். ஜப்பா பண்ணணும் நல்லா பகவான் நினைத்து பண்ணணும். தூங்கிட்டு பண்றேன்னா அப்ப அந்த மாலையெல்லாம் சைட்ல வச்சு நல்லா கொஞ்சம் தூங்கணும். your body is telling you I need rest, I need. பாடியை நம்ம வந்து அப்சர்வ் பண்ணா இட் வில் டெல். நம்ம எல்லாமே நம்ம வியாதியை வந்து நம்ம வந்து கவனிச்சோம்னாக்கா தெரிஞ்சிடும். என்னவோ வரப்போறது இண்டிகேஷன் பாடி கொடுக்கும் நமக்கு. நம்ம அதெல்லாம் கவனிக்க டோன்ட் கேர்னா அப்புறம் பெரிய பூகம்பமா இது பெரிய வியாதின்னு வந்து நிற்கும். அப்பதான் நமக்கு அவேர்னஸ் வந்து. அப்படி இல்லை, பாடி வில் டெல் அஸ். சாப்பாடா இருக்கட்டும், எனிதிங். ஒரு பசி எடுக்கிறது கரெக்டா ஒரு டைம்ல பசி எடுக்கும். அதுக்கு ஒரு இது உண்டு, ஒரு பேட்டர்ன் உண்டு. நீங்க பார்த்தோம்னா நம்ம ஒரு டைம்ல எழுந்துக்கிறோம்னா அது கரெக்டா அந்த டைம்ல நம்ம அலாரம் வைக்கலைனாலும் முழி போதும். அதே போல ஒரு சாப்பாடு அந்த டைம்ல சாப்பிடலைன்னா அந்த டைம்ல கரெக்டா ஒரு பசி எடுக்கிறாங்க. அவர் பாடி பெஸ்ட் இது நம்ம கரெக்டா இண்டிகேட் பண்றது. நம்ம தான் அதை இக்னோர் பண்ணிட்டு ஓவர் இது பண்ணும்போது வியாதி எல்லாம் கொண்டு வரும். இது என்னதுனாக்கா, எவனொருவன் எவ்வளவு தூங்கணுமோ அவ்வளவு தூங்கிதான் ஆகணும். அப்புறம் எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவு சாப்பிட்டுதான் ஆகணும். ரொம்ப கம்மியா சாப்பிட்டேன் ஏன்னா பகவான் தியானம் பண்ற அதெல்லாம் முடியாது.
ஏன்னா பாடி வில் டெல் த அதர் வே. அப்ப நமக்கு வந்து கான்சென்ட்ரேஷன் இருக்காது. சோ அதனால எவன் கம்மியா எவன் ஒருவன் மிக அதிகமாகவோ மிக குறைவாக உண்கிறானோ அல்லது அதிகமாக அல்ல மிக குறைவாக உறங்குகின்றானோ அத்தகையோன் யோகி ஆகுவதற்கான வாய்ப்பே இல்லை. பகவான் இதையும் கிளியரா சொல்லிட்டு. அப்ப நம்ம நினைச்சுக்கணும், நம்ம யோகி ஆனோம்னா என்ன பண்ணணும், எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, எவ்வளவு தூங்கணுமோ அது தூங்கணும். எஸ், மாதாஜி படிங்க மீனாட்சி. ஹரே கிருஷ்ணா. சீக்கிரம் ஒரு நிமிஷம். யோ யோ மாம் பஸ்யதி சர்வத்ர சர்வம் ச மயி பஸ்யதி தஸ்யாஹம் ந பிரணஸ்யாமி சச்சமேன பிரணஸ்யதி. எஸ், வந்தோட கரெக்டா இது பண்ணிட்டார், கரெக்ஷன் பண்ணிட்டார். வெரி நைஸ் மாதாஜி. சோ என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. அப்படின்னா என்னது, இப்போ நம்ம வந்து நமக்கு தெரியும் காட் இஸ் பர்வேடட் எவ்ரிவேர், எல்லா இடத்துலயும் பகவான் இருக்கார். அதை நம்ம அவேர், நம்ம we should always be aware of that. He is there everywhere. ஒரு எறும்பை பார்த்தாலும் அதுலயும் பகவான் இருக்கார். எல்லா இடத்துலயும் நிறைந்திருக்கார். என்னை எல்லா இடங்களிலும் ஒருத்தன் பாக்குறான், எல்லாவற்றையும் என்னிலும் காண்கிறான். ஒரு பகவானை பார்த்தாலும் என்னது, இந்த பகவானுக்குள்ளே வந்து ஒரு பகவான் இப்ப பார்க்கணும், கண்ணு, 2 கண்கள் இருக்கு, ஒண்ணு சூரியனா ஒண்ணு சந்திரன், பகவானுடைய உடல், இந்த நதிகள், அவருடைய ஒரு ரோமம், எல்லாமே மரங்கள், இதெல்லாம் நிறைய பாகவதத்துல எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. சோ இதெல்லாம் அந்த மாதிரி யார் பாக்குறோமோ, பகவானோட உருவம் பார்த்தா ஃபுல் யூனிவர்ஸ் பாக்குறா போல. அண்ட் எல்லா யூனிவர்ஸ் பார்க்கும்போது ஒரு எறும்பு பார்த்தாலும் சரி, ஒரு மனிதர்களை பார்த்தாலும், நேற்று பார்த்தோம் இல்லையா, பண்டிதாக சமதர்ஷின, ஒரு பண்டிதன்கிறோம். எப்ப பண்டிதன் சொல்றோம், அவன் வந்து எல்லாரையும் சேமா பார்க்கணும். ஒரு நாயை பார்த்தாலும் சரி, ஒரு யோகிய நாயை திம்பவன், காட்டு மிராண்டி அவனை பார்த்தாலும் சரி, ஒரு யாரை பார்த்தாலும் சேமா பார்க்கணும். அவனுக்கு ஒரு இது கிடையாது, அவர்ஷன் கிடையாது, ஒரு லைக் அந்த மாதிரி எல்லாம் ஈக்குவலா பார்க்கணும். சோ இதெல்லாம் எப்படி முடியும், அந்த ஒரு பக்குவ நிலையில வந்தாதான். சோ என்னை அந்த மாதிரி பாக்குறவன் என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை. அப்படின்னா அவன் டோட்டலி இஸ் கன்வின்ஸ்ட் காட் இஸ் தேர். அவன் வந்து என்னை மறந்து இருக்கிற ஒரு க்ஷணம் கிடையாது, ஒரு செகண்ட் அவன் வந்து என்னை மறந்து விட்டாங்கிற இதே இருக்காது. அப்புறம் என்னது, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. பகவான் இஸ் ஆல்வேஸ் ரெசிப்ரோகேட்டிங். பகவான் வந்து நம்மளை மறந்து விட்டார், இந்த பை மீ, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் கொடுத்தேன்னு நம்ம கேட்கறதுன்னு நம்ம சும்மா ஒரு அவங்களாயிட்டு. பகவான் நம்மளை மறக்கவே, அவர் வெயிட் பண்றாரு. குந்தி தேவிக்கெல்லாம், குந்தி தேவில என்னது, திரௌபதி வஸ்தா இருந்தது, அவ ஆன மட்டும் இல்லாட்டி கெஞ்சி பாக்குறா, எல்லாரும் ஹெல்ப்லெஸ் சிச்சுவேஷன்ல இருக்கா. கடைசியில 2 கையும் தூக்கிட்டு கிருஷ்ணா வந்தாலும் கிருஷ்ணா வந்துட்டார். அவர் அது வரைக்கும் வெயிட் பண்றாரு, கூப்பிடு, என்ன கூப்பிட்டாதானே நான் வருவேன், என்ன ஏன் நீங்க கூப்பிடுறது இல்லைன்னு வெயிட் பண்றேன். டிவோட்டிஸ் தான், நீங்க சொல்லுங்க, என்ன ஒரு வாட்டி. அஜாமிலன் ஸ்டோரி எல்லாம் ஒரு, நான் டெல் யூ தட், எல்லாம் பாகவதம் ஸ்டோரி தான். அஜாமிலன் ஸ்டோரின்னு அப்படிதான். தன்னோட பிள்ளை, கடைசி குழந்தை, சின்ன குழந்தை, ஒரு நாராயணன்னு பேர் வச்சிருக்கா. அதுவும் நாராயணா அப்படின்னு பயந்துன்னு தான் சொல்றாரு. நாராயண பகவான் தூதர்கள்லாம் வந்துட்டா, என்ன என்னோட கடவுளோட நாராயணன் பேர் எடுத்துட்டா. அப்போ யமதூதர்கள் நீங்க போங்க போங்க, நாராயண் பேர் இல்ல அவனுக்கு மறக்கிறதுக்கு இறக்கறது தருவாயில வந்துட்டான், அதனால நான் வந்திருக்கோம். பட் பகவான் பேர் எடுத்தாச்சு. ஸோ ஹி இஸ் அண்டர் அவர் கண்ட்ரோல். நாங்க வந்து அருள்வோம், வி வில் டேக் கேர், நீங்களாம் கெட் லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ அனுப்பிட்டார். இதெல்லாம் அஜாமலன் சொல்லி வரும். ஆனா இன்னசென்டா தான் அவர் வந்து பகவான் நினைத்துன்னு கூப்பிடவே இல்லை, ஏதோ நாராயணான்னு தன் குழந்தை நினைச்சுதான் கூப்பிட்டார். அப்பவே அவர் இது நேத்தையும் பார்த்தோம் இல்லையா, துர்வாச முனியோட எல்லாம் இது என்ன சக்கரமா இருக்கட்டும், இல்ல கருடனா இருக்கட்டும், பகவான் வரதுக்கு முன்னாடி தூதர்கள் இதெல்லாம் வந்துடும் காப்பாத்துறதுக்கு. இப்ப என்ன பண்ணணும், ஜஸ்ட் பேசிக் இது நம்ம பக்தி காட்டினா கொடுக்கும். பகவானோட பக்தர்களா இருந்தாலே நமக்கு அது ஒரு மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் நமக்கு வந்து கிடைச்சிடும். பகவான் வில் ஆல்வேஸ், நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. ரெசிப்ரோகேட். நம்ம பகவானை நம்புறோம், பகவான் நம்மளை கண்டுக்கிறதே இல்லை, அதெல்லாம் சும்மா ஒரு இதுக்குதான் நம்ம சொல்றோமே தவிர இஸ் வெயிட்டிங் டு டேக் கேர் ஆஃப். சோ நம்ம வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து அது நல்லா புரிஞ்சுட்டோம். இது ஒரு மந்திங்க வரிசை. சோ இந்த பக்தியில இந்த இப்ப ராசலியில எல்லாம் நீங்க வந்து இதுல எல்லாம் படிச்சதுன்னா, நாராயணத்துல எல்லாம் வரும், பாகவதத்துல வரும். ஒரு கோபியும் அப்படி ஒரு லைஃப் பகவான்கிட்ட. இப்ப ஈச் கோபி இஸ் திங்கிங் பகவான் இங்க கூட ஆடுறாரு, பகவான் இங்க கூட இருக்காரு. ஆக்சுவலி பகவான் எல்லாரும் கூட இருக்கிற, எல்லாருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் வருது. சோ அந்த ஒரு நமக்கு அந்யோன்யம், பகவான் எங்க கூட இருக்காரு, ஐயோ எங்கிட்ட என்னோட வீட்டுல இருக்காரு, அவருக்கு நான் நைவேத்தியம் பண்ணணும், ஐயோ அவருக்கு சாப்பாடு போடாம நான் எப்படி சாப்பிடுறது, ஐயோ அவருக்கு நேரம் ஆயிடுத்து, நம்ம அவருக்கு ஃபர்ஸ்ட் முதல்ல படைக்கணும், டைம் ஆயிடுத்து, டிஃபன் பண்ணணும், காத்தால பாலே கொடுக்கல, இன்னும் இவ்வளவு நேரம் ஆயிடுத்து பால்கார மாதிரியே, இந்த மாதிரி ஒரு ஏன்னா கிருஷ்ணாவுக்கு கொடுக்கணுமே, அந்த ஒரு இது வரணும். ஃபர்ஸ்ட் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம அது பிரசாதமா தான் சொன்னேன். கோவில் எல்லாம் என்னத்த கொடுக்க, தீர்த்த பிரசாதம் நம்ம சொல்றோம். வாட் இஸ் தட்? இஸ் ஒன்லி டேப் வாட்டர்.
ஆனா அது வந்து பகவானுக்கு ஒரு இதெல்லாம் பண்ணி பூஜை பண்ணி நமக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு டிராப் கொடுத்தா கூட அவ்வளவு திவ்யமா அதை எடுத்துட்டு தலையில போட்டு கண்ணெல்லாம் நம்ம இவ்வளவு ஒரு நம்பிக்கையோட தான் நம்ம பண்றோம் இல்லையா. சோ கோயில்ல கொடுத்தாதானே தீர்த்தம், நம்ம வீட்டுல வச்சு அது தீர்த்தம் இல்லையா. எஸ், பகவானுக்கு முன்னாடி எடுத்து ஒரே சிம்பிளா ஒரு ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் சொன்னா அப்படி அதுல அவ்வளவு ஒரு பவர் உண்டு. அதனாலதான் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு தான் நம்ம எதுவுமே சாப்பிடறதா இருக்கட்டும். அதுவும் ஒண்ணு வரும், எத்கரோஷி எதை யஜ்ஞாசி ஜோஷி ததாசி, என்ன சாப்பிடுறோமோ என்ன குடுக்குறோமோ என்ன போட்டுக்கிறோமோ எனி திங் யூ டூ ஒரு அர்ப்பணம் பகவானுக்கு, தென் யூ யூஸ் இட். அதுதான் வந்து நமக்கு ஆல்வேஸ் திங்க் ஆஃப் லாட். அது வந்து தட் வில் டேக் அஸ் டுவர்ட்ஸ் லாட். என்ன பண்றது? எஸ், நெக்ஸ்ட் யார் மாதாஜி? யார் படிச்சா? அனுஷா மாதாஜி தான் படிக்கணுமா? மீனாட்சி மாதாஜி யார் படிச்சா? நான் தான் மேம். அனுஷா தான் படிக்கணும். படி. சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹன் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம். கிருஷ்ணா. சோ கிருஷ்ணா மனம் அமைதியற்றதும் அர்ஜுனன் சொல்ற. அர்ஜுனா அவ்வளவு ஃபோக்கஸ் ரைட் ஃப்ரம் ஹிஸ் சைல்ட்ஹுட், அவ்வளவு ஃபோக்கஸ். அவன் கீழே நான் சொன்னேன் இல்லையா, சுயம்பரத்துல கூட திரௌபதி சுயம்பரத்துல கீழே பிம்பத்தை பார்த்து மேல உள்ள ஃபிஷ் அடிக்கணும். அந்த ஃபிஷ்ஷோட எப்படின்னாக்கா அந்த ஃபிஷ் இருக்கும், ஆனா ஒரு வீல் அதுக்கு கீழே சுத்தின்னு இருக்கும். சோ அந்த ஸ்பைக்ஸ் இருக்கும். அப்படி கரெக்டா அது போகும்போது 2 ஸ்பைக்ஸ்க்கு நடுவில் போகணும். ஆனா அந்த இதை சக்கரம் சுத்தின்னு இருக்கும். அவன் கீழே பார்த்து அந்த கரெக்டா அந்த டைம்ல அடிக்கணும், கீழே பிம்பத்தை பார்த்து. அப்படி ஃபோக்கஸ்டா இருக்கிற ஆளு என்ன சொல்றான்? கிருஷ்ணா மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. அவருக்கும் அப்படிதான் மனசு அந்த மாதிரிதான். நமக்கு மாத்திரம் இல்ல, அர்ஜுனனுக்கும் அப்படிதான். வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகிறது. வந்து புயல் வருது, ஒரு இது வருது, ஸ்டார்ம் வருது, நீங்க நிறுத்தி சொல்லி நம்மனா அதை வேணா நிறுத்ததுக்கு அவ்வளவு எங்களோட பலம் இருக்கு. பட் மனசு மாத்திரம் என்னால நிறுத்த முடியலையே, நான் என்ன பண்றது கேட்கிற அர்ஜுனன். பகவான் அதுக்கு என்ன சொல்றேன்னு பார்க்கலாம். எஸ், பகவான் படிங்க மாதாஜி. हरे कृष्णा, शीघ्रं पठिगो. श्री भगवान् उवाच असंशयं महाबाहो मनो दुर्निग्रहं सलम् अभ्यासेन तु कौन्तेय वैराग्येण सगृह्यते. அப்ப என்ன சொல்ற பகவான்? அசம்சயம் கரெக்ட் தான், சம்சயமே இல்லை. சம்சயம்னா எனக்கு டவுட்டே கிடையாது, நீ சொல்றது கரெக்ட் தான், மனசு சஞ்சலப்படுறதுதான் அப்படின்னு பகவானே ஆமோதிக்கிறார். அசம்சயம் மகாபாவோ, நல்ல புயங்களை உடைய இவனே அர்ஜுனனே. எஸ், அசம்சயம் வெரி மச் ட்ரூ. மனோ துர்நிகிரகம் சலம், அது வந்து டர்புலண்டா அந்த மாதிரி இருக்கு. அதுதான் இருக்கும் மனசோட, அதோட தன்மை அப்படிதான். ஒரு பாம்போட தன்மை என்னது? கொட்டதான் செய்யும், ஒரு தேழு கொட்டதான் செய்யும், பாம்பு கடிக்கதான் செய்யும். அந்த மாதிரி அதோட நேச்சர் அப்படிதான். அப்ப அதுக்கு என்ன நிவர்த்தி? அதோட என்ன எப்படி வரணும்? அபியாசேனத்து, அபியாசம்னா கீப் பிராக்டிசிங். கௌந்தேயா, குந்தியின் மகனே, அபியாசம் என்னது? யூ கீப் பிராக்டிசிங். வைராகியம், வித் வைராகியம் ஆல்சோ. நான் எப்படி ஜெயிச்சு தீர்வேன், என்னால முடியும் சொல்லிட்டு நீ வந்து பிராக்டிஸ் பண்ணும்போது முடியும் அப்படிங்கிறார் பகவான். ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையினாலும் அது சாத்தியமாகும். ஃபர்ஸ்ட் டிட்டாச்மெண்ட் தான். அது எல்லா ஸ்லோகமும் ஒரு 15 சாப்டர்ல அதே தான் டோட்டலி. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னாக்கா, யூ don't be attached to all these worldly things. Your wife, your husband, your children, your house, your job, your எல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுல இருந்து கொஞ்சம் வெளியில வரணும். அது வந்து அண்ட் பிராக்டிஸ், திஸ் வில் மேக் யூ பர்ஃபெக்ட். அப்ப இது வந்து இந்த அந்த கான்சன்ட்ரேஷன் பண்ணி இந்த அஷ்டாங்க யோகா எல்லாம் பயிலலாம் அப்படின்னு. எஸ், அப்ப இது வந்து இந்த யோகா இஸ் லைக் அ லேடர். கீழே வந்து போட்டிருக்கலாம் போர்ட்ல இந்த வேர்ட்ஸ். இங்க வந்து குரு ஆரோருக்ஷுன்னு இந்த நிலை பேரு இங்க போடல. சோ என்னோட இங்க வந்து ஆரூடான்னு வரும். உங்களுக்கு வருமா? இதுல வருமா எனக்கு தெரியல. வாட்டவர் அரோருக்ஷு அரூடா அப்படின்னு மேல நிலைக்கு அரூடா. அனைத்து யோகங்களும் பக்தி யோகம் எனும் இலக்கை நோக்கி முன்னேறுது. என்னெல்லாம் யோகம்? கர்ம யோகம். ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்த்தோம், எப்படி செய்யணும், செயல்கள்லாம் எப்படி செய்யணும். கர்மானது செயல், கர்ம யோகம் அப்படின்னா பகவானை நினைத்து எல்லா செயல்களும் செய்யணும். அதெல்லாம் கர்ம யோகம் முதல்ல பார்த்தோம். அப்புறம் படிப்படியா ஞான யோகா பார்த்தோம், பகவானை பத்தி எல்லாம் புரிஞ்சுக்கிறோம், என்னது நாலேஜா தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் அஷ்டாங்க யோகா. இப்ப நம்ம வந்து அஷ்டாங்க யோகா எப்படி மனசை அதை நிலைநிறுத்தி என்னெல்லாம் நம்ம வந்து மூச்சு பயிற்சி, அதை கான்சன்ட்ரேஷன் எல்லாம் படிக்கணும். இதெல்லாம் எங்க கொண்டு போய் சேர்த்துறது? நம்மள பக்தி யோகத்துல வந்து டோட்டலி இது பர்ஃபெக்ஷன் இன் பக்தி யோகால கொண்டு போய் நம்மள
கொண்டு போய் சேர்த்தோம். இதுதான் படிநிலை. எஸ். இப்போ மனம் எப்படி வச்சுக்கணும்? மனம் ஒரு எதிரியா வச்சுக்கணும்னாக்கா என்னது, அது கேட்கறதுக்கு எல்லாம் நம்ம வாங்கி கொடுத்து குழந்தைகளை எல்லாம் கட்டு குட்டி சவர் எல்லாம் சொல்லுவோமே, கேட்கறதா வாங்கி கொடுத்தா அது அப்படி மிஸ்பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சு. மனசும் அப்படிதான். இல்லை, அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா அது வந்து நம்மளுடைய நண்பரா இருக்கும். எஸ். அடுத்தது மாதாஜி, அனிஷா மாதாஜி படி 640. Sorry, 41. Okay. प्राप्य पुण्यकृतान् लोकान् उषित्वा शाश्वती समाः सुचिनां श्रीमताङ्गेः योगभ्रष्टोऽपि जायते. ஹரே கிருஷ்ணா. இப்போ வெற்றி அடையாத யோகி, இது வந்து என்ன நேத்தையும் கொஞ்சம் நம்ம டிஸ்கஸ் பண்ணது. அப்ப சில பேர் வந்து இவ்வளவுலாம் பண்றான், எல்லாம் பண்றான், இருந்தாலும் அடுத்த ஜென்மத்துல ஒரு பிறவி எடுத்துடுறான். சோ அவனுக்கு மீன்ஸ் அவனுக்கு வந்து கோலோக பிருந்தாவனத்தை இடம் இல்லை, பகவானுடைய இடத்துக்கு போறதுக்கு ஒரு முக்தி கிடைக்கலை. அவனுக்கு என்ன ஆகும் அப்படின்னு. வெற்றி அடையாத யோகி புண்ணிய ஆத்மாக்களில் லோகங்களில் பற்பல வருடங்கள் அனுபவித்த பின், நல்ல காரியம் என்ன பண்ணனால மேல உலகத்தை போயிட்டு நல்லா அனுபவித்த பின் என்ன பண்ணுவான், நல்லோரின் குடும்பத்தில் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். அவன் பிறக்கும்போது என்னது, அம்பானி மாதிரி டாட்டா மாதிரி அவனுக்கு ஒரு கவலை இல்லை. என்னது என்ன கோல்டன் பிளாட்டர்ல எல்லாம் அப்படி சர்வெண்ட் இருப்பா. அவனுக்கு ஒரு இதுக்கும் கஷ்டம் இல்லை. இப்ப நமக்கு எல்லாம் எப்படி ஒரு படிக்கிறோம், எல்லாம் பண்றோம், இதுக்கு வேலைக்கு போகணும், இதுக்கு சம்பாதிக்கணும், அந்த ஒரு மீன பணம் வேணுமே, இந்த உலகத்துல வாழணும்னா பணம் வேணுமே. அந்த மாதிரி உள்ளவர்களுக்கும் ஜெனரேஷன் டுகெதர் அவ வந்து சம்பாதிச்சு வச்சிருப்பா. ஒரு பெரிய ஒரு டாட்டா பிர்லா அந்த மாதிரி எல்லாம் இது வாழ்வுல நிறைய இருக்கும் பணம். அந்த மாதிரி இடத்துல அவன் வந்து பிறப்பான். அப்புறம் ஆன்மீகமும் இருப்பான் அவதான். அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ரேர் அந்த மாதிரி ஃபேமிலியிலும். அதுல வந்து அந்த மாதிரி குழந்தை பிறக்கணும். அந்த யாரு வந்து யோகிகள் வந்து அந்த ஃபுல் ஒரு பக்குவ நிலைக்கு போயிட்டு இன்னும் கோலோகம் வந்து முக்தி கிடைச்சு அங்க போக முடியலை. ஃபார் சம் ஃபியூ மார்க்ஸ் லெஃப்ட். அது மாதிரி உள்ளவன் வந்து திரும்பி இந்த உலகத்தை பிறந்தா எங்க பிறப்பன், நல்லோரின் குடும்பத்திலும் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கின்றான். நம் பகவத்கீதால இனிமே அலச வேண்டிய ஒண்ணும் இல்லையா, எல்லாத்தையும் பிட்டு பிட்டு வச்சாச்சு. எஸ். 42 படிங்க மாதாஜி. अथवा योगिनां येव कुले भवति धीमताम् एतत्ति दुर्लभतरं लोके ஜன்மயத்தீத்ருஷம். இப்ப யோகாவில் வெற்றி அடைய தவறும் ஒருவரை நிலக்கணும்னு இப்ப முன்னாடி பார்த்தோம். இந்த 2வது ஸ்லோகம் இஸ் கோயிங் டு சே அபவுட் தட். அல்லது சப்போஸ் அந்த மாதிரி பெரிய செல்வந்தர் வீட்டுல பிறக்கலைன்னா என்னது, நீண்ட கால யோக பயிற்சிக்கு பின் வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து வழங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறப்பது உறுதி. அப்படி செல்வந்தர் வீட்டுல பிறக்கலைனாலும் நல்ல பக்தி மார்க்கத்துல அப்படி நல்ல ஒரு ஆச்சாரியர், ஒரு நல்ல பண்டிதாவெல்லாம் இருப்பா இல்லையா, அவளுடைய அவெல்லாம் நல்ல இது பண்ணிப்பான். மாத்திர ஒரு குழந்தைய வந்து பிறப்பான். அப்ப என்னது, அம்மாவோட வயசுல இருக்கும்போது நல்ல அறிவோடு இருப்பான். ஏன்னா அதெல்லாம் தான் நடந்துட்டு இருக்கும். சுத்தி வட்டாத பிறந்தாலும் என்னது, அதை கேட்கறது எல்லாமே பகவானோட இதெல்லாம் தான் கேட்கும். அந்த மாதிரி ஆன்மீகிகளின் குலத்தில் அவன் வந்து பிறப்பது உறுதி. இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் மிக அரிதானதாகும். பகவானே சொல்றான், அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்கிறது, அந்த மாதிரி ஒரு வீட்டுல பிறக்கிறது வெரி ரேர். அந்த மாதிரி குழந்தைக்கு இப்ப டெஃபினட்டா அடுத்து அந்த இப்ப பிரபுபதா அவரே எழுதியிருக்காரு. I was lucky to be born in a family. ஏன்னா நான் வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்து இதுதான், எந்த நேரமும் பார்த்தா எல்லாம் பூஜை பண்ணசே இதுதான். அண்ட் அவரோட லைஃப்லயும் அந்த மாதிரி ஒரு சின்ன ஏஜ்லயே அவர் வந்து ஒரு காலேஜ் படிக்கும் போதே ஒரு ஆச்சாரியை பார்த்தாச்சு. அவர் சொல்றதெல்லாம் கேட்டு பிசினஸ் பண்ற, உனக்கு பணம் கிடைக்கும் போதெல்லாம் நீ வந்து புக்கு பிரிண்ட் பண்ணு, அப்படியே ஆரம்பிச்சு 70 வயசு 69-70 வயசு சன்னியாசமே. அந்த டைம்ல சன்னியாசம் வாங்கினார். வீட்டுல எல்லாம் சம்பாதிச்சு கொடுத்து குழந்தை எல்லாம் பெரியவாளாயிடுச்சு, இந்தாங்கப்பா எல்லாத்தையும் கொடுத்தாச்சு, ஹேண்டட் ஓவர், அவங்களையும் எல்லாம் வளர்த்தி எடுத்தாச்சு, இனிமே நீங்க பாத்துருங்கோ, எல்லாம் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அவர் வந்து இனிமே நான் வந்து என்னோட ஆச்சாரியர் என்ன சொல்றாரோ அதை வந்து இனிமே சீரியஸா நான் எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு 12 years இருந்தார், அவர் உயிரோட இருந்தார். ஆனா அந்த டைம்ல அவர் வந்து பண்ண ஒரு ஆச்சரியமான காரியம் என்னன்னாக்கா, நிறைய பக்தர்களை சேர்த்துட்டாரு. எப்படி நம்ம நாட்டுல மாத்திரம் இல்லை, நமக்கு கண்ட்ரில கிருஷ்ணா எல்லாருக்குமே தெரியும். ஃபாரின் கண்ட்ரில போயிட்டு கிருஷ்ணா ஹூ இஸ் ஹி அப்படின்னு தான் கேட்பான். அது யாரை போயிட்டு திருப்தினார், ஹிப்பி. அந்த டைம்ல ஹிப்பிஸ் எல்லாம் நிறைய இருந்தா. சோ அந்த டைம்ல கவர்மெண்ட் பஸ் ரொம்ப ஒரு இதுல இருந்தார். இந்த மாதிரி மக்கள் இருக்காளே, அடுத்த ஒரு 10-20 years என்ன ஆகும், பிச்சவரா போயிடுமே, நம்ம நாடே அழிஞ்சு போயிடுமே, அந்த ஒரு கவலையில இருந்தா. இவாளெல்லாம் எப்படி திருத்துறது, எப்படி ஒரு நல்வழி கொண்டு வந்தன. இவர் கரெக்டா அந்த டைம்ல போய் அந்த மாதிரி ஹிப்பிஸ் குளிக்க மாட்டா, ஒரு அப்படியே ஒரு போதையெல்லாம் சாப்பிட்டு பண்ணிட்டு மாட்டுக்கு ஒரு இதுல இருந்தா. அவள் எல்லாம் வந்து பக்தி பண்ணி அவள்லாம் ஒரு 3 அந்த குளிர் பிரதேசத்துல 3:30 மணி 4 மணிக்கு எழுந்து குளிச்சு அந்த இதெல்லாம் குடுமியெல்லாம் வச்சுட்டு நம்ம பஞ்சகச்சம் கட்டிட்டு ஹரே கிருஷ்ண நாம ஜபம் குளிப்பா, பச்சை தண்ணீர் போய். ஏன்னா இவர் இப்படி பண்ணுவார். பீங் ஆச்சாரியா வி வாஸ் செட்டிங் an example. பார்த்தோம் இல்லையா, எத் ஆச்சாரியத்தை சேஷ்டா. அவர் அது பண்றாரா, நம்மளும் பண்ணணும்.
போனா கொஞ்சம் சோம்பேறியா இருந்தாலும் இவர் போயிட்டு குளிச்சுட்டு வந்துருவார். ஆஹா, ஆச்சாரியார் இவ்வளவு வயசா எடுத்து அவரே குளிச்சுட்டு வந்தா நம்மையும் படக்கூடாது, அவரை எல்லாரும் ஃபாலோ பண்ணிருந்தார். அந்த மாதிரி பண்ணி அவர் ஒரு கண்ட்ரில போயிட்டு, நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர் பார்த்தோம், நிறைய கோயிலான கோயில் கட்டி எல்லா பக்தர்கள். இப்ப எப்படி அவர் இருக்காரோ இல்லையோ, அவர் இல்லைதான் இருந்தாலும் அவரோட புக்ஸை வச்சு நம்ம எல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். ஆனா அவ்வளவு பேர் இன்னமும் பக்தி பண்ணிருக்காங்க. ஹி மேட் ப்ராப்பர் ஒரு சிஸ்டம் மாதிரி, ஜிபிசின்னு கவர்னிங் பாடி. இட்ஸ் நாட் ஏதோ அவர் பண்ணினார், இப்ப யாரோ ஊழல் பண்றாலாம் கிடையாது. அதுவும் கவர்னிங் பாடி மாதிரி ஒரு டோட்டல். அதுக்கு வந்து ஒரு இது உண்டு, கமிட்டி. கமிட்டி வந்து இப்பதான் இது சொன்னேன் இல்லையா, 6th லெவல்ல தீட்சை வாங்கறதுக்குலாம் plenty ஆஃப் கொஸ்டின்ஸ் அதெல்லாம் எழுதி அனுப்பிட்டு, இப்ப நான் they will take my இன்டர்வியூல எல்லாம் கேட்பா. அந்த ஸ்லோகம் தெரியுமா, இந்த பாட்டுல இது என்ன அர்த்தம், பாகவதத்துல இது என்னது கொடுத்துருக்கு, ஸ்ரீல பிரபுபாதோட லைஃப்ல என்ன, எல்லாம் ஒரு இன்டர்வியூ. எனக்கு 1/2 மணிக்கு 40 மினிட்ஸ். எங்கே நாங்க மாயாப்பூர் தான் அவரோட சென்டர், அவனா இது ISKCON சென்டர். அங்கேருந்து யாரோ வந்து போன் பண்ணி இது வீடியோ கால்ல வந்து ஐ ஹாவ் டு ரிப்ளை தம். வெரி ஸ்ட்ரிக்ட், ரொம்ப ஸ்ட்ரிக்டா. ஒரு ஆனியன் வெங்காயம் பூண்டெல்லாம் எடுக்கவே கூடாது, டோட்டலி அவாய்ட். இதெல்லாம் என் முன்னாடி எனக்கே தெரியாம இருந்தது. ஹரே கிருஷ்ண நாமஜபம் சொல்ற அவ்வளவுதான் நினைச்சோம். ஆனா ரொம்ப நம்மளாம் ஏதோ தானோன்னு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, அதை விட ஒரு நல்ல ஒரு ஸ்டெப் மேலவா. காபி டீ குடிக்க கூடாது, ஏன்னா அதுலயும் ஒரு கெஃபைன் இருக்கு, அதுல ஒரு மாதிரி போதை பொருள் இருக்கு, அதுல ஒரு அடிமையாயிடுவோம். இருக்கே நம்ம அதுதானே ப்ரூவ் பண்ணிடுவோம். காப்பி குடிக்கலைன்னா மண்டை வடிக்கிறது, தலை வடிக்கிறது சொல்றோமே, அதெல்லாம் நிறுத்தணும். அந்த மாதிரி எல்லாம் சொல்லும்போது அவ்வளவு பக்குவமா கொண்டு போறா. அங்க இருக்கிறவங்க எல்லாரும் அந்த மாதிரி ஒரு லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்கா. அதனால நம்ம பார்க்கலாம் எல்லா இடத்துலயும் வந்து ISKCON இஸ் பிகமிங் ரியலி ஃபேமஸ் அண்ட் நன்னாவே பண்ணிட்டு இருக்கா. நம்ம வந்து ஏதோ ஒரு பாக்கியம், அந்த ஒரு சின்ன ஒரு ஸ்டெப்ல நம்ம ஏறி இருக்கோமே, பக்குவம் அடைகிறோம். லாஸ்ட் இது நம்ம வந்து அதெல்லாம் எதிர்பார்க்கல. அட்லீஸ்ட் டெய்லி காலையில சீக்கிரம் என்ன விடுறோம், ஒரு ஏதோ ஜப்பா பண்றோம், பகவானோட மங்கள ஆரத்தி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம டெய்லி கோயிலாம் போக முடியாது. ஆனா நம்ம வீட்டுல என்னது, முன்னாடி லைஃப் எப்படி இருந்தது, சூரிய வெளிச்சம் வந்து அப்புறம் எந்துக்கலாமா வேண்டாமான்னு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம். இப்ப அப்படி இல்லை. நம்ம அதுக்கு முன்னாடி என்ன குளிச்சு கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணி நம்ம சூரியனை வெல்கம் பண்றோம். சோ அந்த மாதிரி ஒரு நல்ல லைஃபை வந்து அமைச்சு கொடுத்துட்டோம். சோ எல்லாரும் நீங்க எல்லாருமே இதுல வந்து ஜாயின் பண்ணிருக்கள். ரைட் டைம். அண்ட் இது இன்னும் பிராக்டிஸ் பண்ணிட்டே போகும்போது that will take you to a better human being. சோ இத்தகைய பிறவி அந்த மாதிரி குழந்தை அந்த மாதிரி வந்து ஃபுல்லா பக்குவம் இல்லாத இது என்னது கோலக இதுல போல அவனுக்கு முக்தி கிடைக்கலைனாக்கா கண்டிப்பா வந்து இவ்வுலகில் ஒரு நல்ல செல்ஃப் ஆன்மீக குலத்துல அவன் பிறப்பான். பிரபுபாதே இருக்க நான் அந்த அதுல ஒன் ஆஃப் த இது பர்சன் நினைக்கிறேன்னா, ஏன்னா வீடு வந்து அவ்வளவு நல்லா இருந்தது, நான் அந்த மாதிரி பிறந்துட்டேன் அப்படின்னா என்னது, அதுக்கப்புறம் அவரோட வாழ்க்கை அந்த மாதிரி பண்ணி டெஃபினெட்ல அவருக்கு வந்து மோட்சம் தான் கிடைக்கும். சோ அது ரொம்ப அரிதானது நமக்கு. எஸ், ஹரே கிருஷ்ணா. படிங்கோ. யார் நெக்ஸ்ட்? 47. ஓகே. योगिनामपि सर्वेषां मद्गतेनान्तरात्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः. மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன், நிறைய பேருப்பா யோகிகள்னா இப்ப மேரத்தான் ரேஸ் மாதிரி எல்லாரும் நானும் ஓடுறேன் நீ ஓடுறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ரன்னர்ஸ் தான். ஆனா எவ்வளவு பேர் இலக்கு நோக்கின்னு போவா, வெரி ஃபியூ. அதே போல எல்லா யோகிகளுக்கு மத்தியிலும் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்போதும் என்னில் நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம். சமே யுக்த தமோ மதக, இதுதான் என்னுடைய வந்து அபிப்பிராயம். மத்தகன அபிப்பிராயம், இதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அவன் தான் பக்குவமானவன் அப்படின்னு. எல்லாரும் பக்தி பண்றோம், எல்லா பாபா தெரிஞ்சா போல எண்டு போனுமே எல்லாம் பாதிப்பது 18 days கோர்ஸே அப்படிதான். ஆரம்பத்துல வரையம்பா பார்த்தா ஆக்சுவலி குரூப்லயே 20 பேர் 25 பேர் இருந்தா கிளாஸ் வரத்துக்கே முடியாம இருப்பா. சில பேர் ஏதோ தடங்கள் வரும், இல்ல லெஸ் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு. சரி இந்த மாதிரி ரெகுலரா வருவான்னு சில பேர் எல்லாம் வழிக்கு இல்ல முடியல ஏதோ சம் ரீசன். அப்புறம் இந்த மாதிரி நீங்க பக்குவம் பண்ணி ஒரு 4-5 பேர் வரேன்னா உங்களுக்கு எவ்வளவு பக்குவம் இருக்கு, நான் யூஸ் டு ஆல்வேஸ் வண்டர். சோ அந்த மாதிரி வந்து இப்ப வரவா ரொம்ப ரேர். அதுல வந்து நீங்க ரேரஸ்ட்ல நீங்க அந்த என்ன சொல்ல சிப்பிக்குள் முத்த தமிழ்ல சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு நீங்க வந்து ஒரு ஜுவல்லா ஜொலிச்சுன்னு இருப்பேன். ஒன்லி தட் இன்னும் இருக்கு இந்த பாதை, இன்னும் இதெல்லாம் இப்பதான் ஸ்டார்ட்டுக்கு ஒரு அந்த படியில காலு வைக்க போறோம், அப்படிதான் இன்னும் பெரிய பாதை இருக்கு. அப்ப நம்ம இப்படியே நம்ம வந்து கண்டினியூ பண்ணும்போது என்ன ஆகும், that will be a wonderful journey நமக்கு. சோ இந்த மாதிரி மிகவும் பக்குவம் நெருங்கியவன் பகவானுக்கு நம்ம நெருங்கி போறோம். அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவனும் எல்லாரை விட உயர்ந்தவனும் ஆவான். சோ நம்ம வந்து பகவான் கூட நெருங்கி போயிட்டே இருக்கோம். சோ அந்த ஜேர்னி மாத்திரம் விடாம இருந்தோம்னாக்கா
ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்பாதே தியான யோகோ நாம ஷஷ்டோத்யாய. அடுத்தது என்னது, இன்னும் வந்து நிறைய ஸ்லைட்ஸ் இருக்கு, ஜஸ்ட் ரெஃபரன்ஸ் எல்லாம் பார்ப்போம். இப்போ வந்து டோட்டல் 4 யுகம் நம்ம முன்னாடி பார்த்தோம். கிருத்தயுகம், தட் இஸ் சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். சார் கிருத்த யுகத்தை பகவானை வந்து வழிபடணும்னு இப்படிதான் வழிபடணும். ஜஸ்ட் லீவ் ஹவுஸ் அண்ட் மெடிடேட் பண்ணு, அன்னம் ஆகாரம் இல்லாம மெடிடேட் பண்ணணும், தான் பகவானையே பிரீத்தி பண்ண முடியும். அப்புறம் என்னது திரேதா யுகம் வந்து, திரேதா யுகத்தை நிறைய ஃபயர் சாக்ரிஃபைஸ் எல்லாம் நிறைய பண்ணுவா. யாகம் யாகம் யஜ்ஞம் அது மாதிரி நிறைய பண்ணுவா. சோ விலை உயர்ந்த தியாகங்களை செய்கிறார்கள். வெவ்வேறு யுகங்களுக்கு வெவ்வேறு யோகா பயிற்சிகள். அப்புறம் துவாபர யுகம் இருந்தது. அடுத்தது துவாபர யுகத்தை என்னன்னா கோவில் வழிபாடு. நிறைய கோவிலா போயிட்டு அங்கேயே ஃபுல் டே இருப்பா. அங்கேயே அர்ச்சனை பண்ணி, ஆராதனை பண்ணி, அலங்காரம் பண்ணி, அவரை வந்து அபிஷேகம் பண்ணி, எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி ஃபுல் டே தே வில் பி ஸ்பெண்டிங். ஏன்னா அப்படிதான் வழிபாடு பண்ணணும், வேற வழியே கிடையாது பகவான். ஆனா இப்ப கலியுகத்தை என்னது கடவுளின் பரிசுத்த பெயர்களை ஜபிப்பது. அது எப்படி தெரியும் நமக்கு? பிகாஸ் பாகவதத்தை கொடுத்திருக்கு. பாகவதம்லாம் இப்போ எழுதினது. பட் தே ஹவ் செட் கிருதே யத்யாயதோ விஷ்ணும் திரேதாயாம் யஜதோ மஹைஹி துவாபரே பரிச்சார்யாயம் கலோன கலி கலோ தத் சரி கீர்த்தனாத். கலியுகத்தனது கீர்த்தனம் பாடுங்க, கீர்த்தனம் பாடுங்க. எனக்கு பாட்டெல்லாம் வரல அதனால பண்ண, அப்படியெல்லாம் கிடையாது. கீர்த்தனம் இஸ் டேக் த நேம் ஆஃப் ஹரி, பகவானோட நாமம் விடுங்க அப்படின்னு. அடுத்தது ஒரு மந்திரம் என்றால் என்ன தானே அது? எஸ், மந்திரம். நம்ம வந்து இப்ப மந்திரம்னா இப்ப வந்து மகாமந்திரம், ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றோம். ஏன் அது சொல்றோம்? ஏன் அது என்னது? வாட் இஸ் தட் மந்திரம்னா என்னதுன்னு சொல்லிட்டு, ஒரு மந்திரம் பாரம்பரியமாக ஒரு குறுகிய ஒலி, ஜஸ்ட் ஒரு சவுண்ட் தான் இருக்கலாம். ஓ, ஒரு ஒலி தான். என்னது? அந்த ஒலி வைப்ரேஷன். இல்ல ஒரு சொல்லா இருக்கும். ஹரே கிருஷ்ணா, இல்ல கிருஷ்ணா ராமா, இந்த மாதிரி ஒரு சொல்லு இருக்கலாம். அல்லது சம்ஸ்கிருதத்தில் பேசப்படும் சொற்றொடர் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அது வரைக்கும் ஃபுல்லா சொன்னாதான் ஒரு ஃபுல் மகாமந்திரம். மற்றும் தியான நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த நேரத்தில் நம் மனதையும் உடலையும், இந்த மந்திரம் சொல்லும்போது அந்த டைம்ல என்னது, மனதையும் உடலையும் மையமாக வைத்திருக்க உதவும் வகையில் இது மீண்டும் மீண்டும் கூறப்படுகிறது. அதனால வந்து உங்களுக்கு டெம்பிள் இதெல்லாம் சைட்லாம் உங்களுக்கு அப்புறமா போடுறோம். யாருக்கெல்லாம் நேரம் இருக்கும் டெம்பிள் சைட்ல நீங்க ஓபன் பண்ணோம்னா, இப்ப இந்த நேரத்துலயும் வந்து நடந்துட்டு இருக்கும். என்னது, ஜப்பம் நடந்துட்டு இருக்கும். யாரோட இதெல்லாம் நம்ம அர்ச்சனை எல்லாம் பண்ணுவோமே, சோ அதெல்லாம் வந்து நைவேத்தியம் இதெல்லாம் பண்ணுவா. நம்ம சொல்லி அர்ச்சனை எல்லாம் பண்ணுவா. அவங்களோட என்ன கோத்திரம் அது இதெல்லாம் நிறைய பேர் கொடுத்துருக்கா. சோ அதை இன்னத்த டேட்ல யாரோட எல்லாம் இருக்கோ அதுக்கப்புறம் ஒரு பஜன் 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 பண்ணிட்டே இருப்பான். ஆனா ஹரே கிருஷ்ண மகாமந்திரமாக சொல்லிட்டே இருப்பா. சோ திஸ் இஸ் வாட் இஸ் ஒரு மந்திரம்னாக்கா, keep repeating the same thing again. மீண்டும் மீண்டும் கூறப்படுகிறது. ஆனால் அடிப்படை நோக்கம் இன்னும் அப்படியே உள்ளது. இது நம் நோக்கங்களை மையமாக கொண்டு நம் மனதை அமைதிப்படுத்தும் ஒரு வழியாகும். மந்திரங்கள் உண்மையில் வேலை செய்கிறதா? ஆக்சுவலி இதெல்லாம் ஒர்க் பண்றதா இல்ல சும்மா டைம் பாஸ் பண்றாங்களா? மந்திரங்கள் மனம் மற்றும் உடல் மீது செல்வாக்கு செலுத்துகின்றன. Proved. இது வந்து definitely bringing some change in our body as well as mind. மந்திரங்கள் மீண்டும் மீண்டும் வரும் ஒலிகள் பல நரம்பியல் விஞ்ஞானிகள், நியூரோ சயின்டிஸ்ட் வந்து ப்ரூவ் பண்ணிருக்கா. We can search it on Google also. இதுல ஏதாவது போட்டிருக்கிறது சும்மா குக்ட் அப் சொல்லினா இம்மிடியேட்டா கூகுள் சர்ச் பண்ணும்போது நியூரோ சயின்டிஸ்ட் have they said any மந்திரத்துல ஏதாவது எஃபெக்ட் இருக்குன்னா எஸ், அன்கான்சியஸ் கோமா ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க எல்லாம் கூட அந்த வைப்ரேஷன்ல அப்படி தெரியுமா. சோ மந்திரங்களின் ஒலியும் மொழியும் நம் வாழ்வில் பல விதத்தில் பயன்படுகின்றன என்பதை அவங்க வந்து நிரூபித்துள்ளனர். So it has been proved. இப்ப வேத குறிப்புகள் சரி, இப்ப நான் வந்து அது வந்து ஓகே சொல்லியாச்சு. இப்ப வேதம் என்னெல்லாம் வேதத்துல வந்து இதெல்லாம் மகாமந்திரம் சொல்லுங்க, மந்திரம் படிங்க, இந்த கலியுகத்துல இதுதான் வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எதுல எல்லாம் அதெல்லாம் கொடுத்திருக்கிறேன். பகவானுடைய பரிசுத்த பெயர்கள் கோஷமிடுவதற்கு வேத குறிப்புகள் என்னதுன்னு கேட்பா. கிருஷ்ண யஜுர்வேதத்திலிருந்து கலி சந்தாரண உபனிஷத்தை கொடுத்திருக்கு. இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நதः பரதரோ உபாயः சர்வவேதேஷு திருஷ்யதே. இதி ஷோடசகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நதः பரதரோ, அது ரிப்பீட் ஆயிருக்கு. சர்வவேதேஷு திருஷ்யதே, ரிப்பீட் ஆயிருக்கு. ஓகே, சோ என்ன கொடுத்துரு, அதோட அர்த்தம் என்னன்னா அனைத்து வேத இலக்கியங்களையும் தேடிய பின் ஹரே கிருஷ்ணரின் கோஷத்தை விட இந்த யுகத்திற்கு ஒரு மதத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது. ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான் வந்து தி பெஸ்ட். இதுக்கு ஈக்குவலா வேற ஏதாவது இருக்கான்னு ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு போட்டுருக்கு. இது கலி சந்தாரண உபனிஷனா போட்டிருக்கு. அப்புறம் இது வந்து சைத்தன்ய சரிதாமிருத்தம், சைத்தன்ய மகாபிரபுவோடு அவரோட சரிதாமிருத்தம் 3 பார்ட்ஸ் இருக்கும். ஒண்ணு ஆதி லீலா,
மத்திய லீலா, அந்திய லீலான்னு இவ்வளவு தடித்தடியா புக்ஸ் இருக்கும், நிறைய இருக்கும். வாங்குவதெல்லாம் இப்படி நமக்கு ஹியூஜா இருக்கு, இது அதை விட ட்ரிபிள் சைஸ் ஹியூஜ். சோ அதுல கொடுத்துருக்க ஹரே நாம ஹரே நாம இவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதிர் அந்யதா, வேற கதியே கிடையாது, ஹரே நாம தான் சொல்லணும். சண்டை மற்றும் வாசாங்குத்தனமான இந்த யுகத்தில் விடுதலையின் ஒரே வழி கிருஷ்ணனுடைய பரிசுத்த பெயர்களை உச்சரிப்பது தான். வேறு வழி இல்லை, வேறு வழியே இல்லை. அப்ப நமக்கு கிருஷ்ணா தவிர வேற வழி இல்லை. இப்போ நம்ம வந்து நீ அதுக்கு ஒரு ராமா வேண்டாமா அப்படின்னா இவன் ஏன் ராமாவும் சொல்லலாம், என்ன தானே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே எனிதிங். பகவான் நாம எடுக்கணும், இதுல போட்டிருக்கு என்ன வருது, ஆனா பகவான் நாம எடுக்கணும், அவ்வளவுதான். பகவான் நாம எடுக்கதான் நம்ம கிருஷ்ணா ஒரு ஈஸியா போயிடும். உங்களுக்கு மந்திரம்னு கொடுத்துருக்கா, அதனால எடுக்கணும். இது வந்து சைத்தன்ய சரிதா ஆதினால 17.1 கொடுத்துருக்கு. அப்புறம் என்ன கொடுத்துருக்கு, பாகவதத்தை திரும்பி கொடுத்துருக்கு 12.3.5. கலேர் தோஷ நிதே ராஜன் अस्ति ह्येको महान् गुणः कीर्तनात् एव कृष्णस्य मुक्तः संग परं व्रजेत्. என் அன்பான ராஜா, கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் எல்லாம் ஒரு இதுதானே கண்டாமினேட்டட் வேர்ல்ட் ஆயிடுத்து. இப்போ கலியுகம் இன்னும் முத்தின்னு போக இன்னும் மோசமாதான் ஆகும். இருந்தாலும் இந்த வயதை பற்றி, இந்த வயதுனா இந்த ஏஜ் வயதை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கிறது. இந்த கலியுகம் கலி ஏஜ்ல இன்னொரு நல்ல, எல்லாம் கெடுதலா இருந்தாலும் ஒரு நல்ல குணம் என்னன்னாக்கா, வெறுமனே ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் பொருள் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ஆழ்நிலை ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். அந்த மெட்டீரியலிஸ்டிக் டிசைர்ல நம்ம கட்டுண்ட ஆத்மாக்களா இருக்கோமே, அதுல இருந்து விடுபட்டு பகவானோட இதுல ஆழ்நிலை இதுல வந்து உயர்றதுக்கு நமக்கு வந்து படலாம்னா நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணிடணும். So this is the best thing happening in Kaliyuga, which is Hare Krishna நாமம் சொல்லி நம்ம வந்து we can get liberated. அப்புறம் பகவத்கீதாலேயே கொடுத்திருக்கேன், யஜ்ஞானம் ஜப யஜ்ஞோ அஸ்மி. நான் வந்து எல்லா யஜ்ஞத்திலயும் நான் வந்து ஜபங்கிற யஜ்ஞத்துல இருக்கேன் அப்படிங்கிற பகவானே. அவர் வந்து 10வது சாப்டர்ல வரும், நான் எதுல எல்லாம் எப்படி இருக்கேன், ஓங்கிற ஒளியில இருக்கேன், நீரின் சுவையில் இருக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும் 10th சாப்டர்லாம். So we should not miss any of the chapters. Okay, அப்ப யஜ்ஞானம் ஜப யஜ்ஞோ அஸ்மி. கிருஷ்ணனாகிய நான் யாகங்களில் என் பெயர்களை உச்சரிக்கும் ஜப யஜ்ஞம் ஆவேன். பகவத்கீதால இருக்கு. அப்புறம் இது சைத்தன்ய சரிதாமிருதம் அந்தியலீலா 3வது பாட்டு 20.16. नाम नामकारी बहुधा निज सर्वशक्ति तत्रार्पिता नियमित स्मरणेन काल एतादृशी तव कृपा भगवन् ममापि दुर्दैवम् ईदृशम् मिहाजनिनानुराग. அதுல என்ன சொல்லிருக்கு, என் ஆண்டவரே, கடவுளின் உயர்ந்த ஆளுமை உங்கள் புனித பெயரில் வாழும் நிறுவனத்திற்கு அனைத்து நல்ல அதிர்ஷ்டங்களும் உள்ளன. எனவே உங்களுக்கு கிருஷ்ணா மற்றும் கோவிந்தா போன்ற பல பெயர்கள் உள்ளன. பகவானுடைய பெயர்லயே இப்ப நம்ம வந்து ஒரு விக்கிரகத்தை வச்சு அர்ச்சனை பண்றோம், ஒரு போட்டோ இருக்கு அர்ச்சனை பண்றோம், ஏதோ ஸ்துதிக்கிறோம், ஏதோ பண்றோம். ஆனா பகவான் பேர்ல அவ்வளவு ஆப்பனன்ஸ் இருக்கு. நம்ம வீட்டுல இருந்தாதான் அது பண்ண முடியும், நான் தான் வீட்டுல இல்லையே, ரொம்ப டிராவல் பண்றேன் அப்படின்னா ஹரே கிருஷ்ணா அந்த நாமம் சொல்றதே இஸ் லைக் டூயிங் பூஜா தான். ஹரே கிருஷ்ண நாமம், கோவிந்தா சொல்லலாம், கிருஷ்ணா சொல்லலாம், அது என்னெல்லாம் அவருக்கு எவ்வளவு பேர் இருக்கு. எந்த பேரு சொல்லி நீங்க அது பண்ணும்போது ஆஸ் குட் ஆஸ் நீங்க வந்து வழிபாடு பண்ற, பூ போடுற, ஒரு ஆஃபர் பண்ற அந்த ஒரு எஃபெக்ட் வரும். ஏன்னா அவருடைய ஃபுல் என்ன ஒரு சக்தி இருக்கோ அதெல்லாம் அவருடைய பேர்லயும் இருக்கு. என்று போல பல பெயர்கள் உள்ளன. உங்கள் பெயர்களை நீங்கள் அந்த பெயர்களில் முதலீடு செய்துள்ளீர்கள். முதலீடுன்னா என்னது, டோட்டல் ஆப்புலன்ஸ். அவர்கிட்ட எவ்வளவு ஆப்புலன்ஸ் இருக்கோ அதெல்லாம் அவரோட பெயர்களையும் இருக்கு. மற்றும் அவற்றை நினைவில் கொள்வதற்கு கடினமான மற்றும் வேகமான விதிகள் எதுவும் இல்லை. கிருஷ்ணா சொல்றதுக்கு என்ன, ஒரு 4 கிழமை ஈஸ பார்த்துன்னா கிருஷ்ணா சொல்லணும், அப்புறம் எங்க கீழே உட்கார்ந்தா சொல்லணும், குளிச்சுட்டு தான், அந்த மாதிரி கிடையவே கிடையாது. குளிக்காமலையும் கிருஷ்ணா சொல்லலாம், தூங்கத்துக்கு முன்னாடி சொல்லலாம், சாப்பிட்டு சொல்லலாம், சாப்பிடாம சொல்லலாம், எப்ப வேணா அந்த சொல்லலாம். அது மாமந்திரமே அந்த மாதிரி சொல்லியிருக்கா. So you can take it very easy. ஓகே, இது என்னெல்லாம் செய்யலாம், டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா. இப்ப நம்ம இதுலயும் எனி மேனுவல் கொடுத்தா டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், எதெல்லாம் பண்ணலாம் எதெல்லாம் பண்ணக்கூடாது. ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கும் முன் பஞ்ச தத்துவ மந்திரத்தை உச்சரிக்கும். நம்ம பண்றோம் எவ்ரி டைம் கிளாஸ் முடியும் போது பஞ்ச தத்துவ மந்திரம் சொல்லிட்டு தான் நம்ம ஹரே கிருஷ்ணா சொல்றோம். So அது வந்து எப்பவுமே ஃபர்ஸ்ட் we have to say பஞ்சதத்துவ மந்திரம் and then say ஹரே கிருஷ்ண மந்திரம். அப்புறம் என்னது, கேட்கக்கூடிய வகையில் கோஷம் எடுங்கள். அந்த வரலாம் அது ஒரே சத்தம் போட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு எல்லாம் கேட்கறோம்ல, அப்படியும் பண்ணக்கூடாது. நாம பேசுறது நம்ம கேட்கணும், ஸ்ரவணம் காதால கேட்கணும். அது என்னது, ஸ்ரவணம் கீர்த்தனம். நம்ம கீர்த்தனம்னா வாயால சொல்றது, அது நம்ம காதால கேட்கணும். அண்ட் ஸ்மரணம், அதை வந்து மனதுல நிலைக்கிறது. இந்த மாதிரி பண்ண போகும். சோ கேட்கக்கூடிய வகையில் கோஷம் எடுங்கள். மந்திரத்தை கேட்கும்படி தெளிவாக கூற வேண்டும். பாஸ்டா பண்றேன் பேர் வழின்னு என்ன சொல்றான்னு அவனுக்கும் தெரியாது, பகவானுக்கு கேட்கவே கேட்காது.
சொன்னா கேட்க கரெக்டா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம காதுக்கும் கரெக்டா போகும். அண்ட் we can மனதளவிலும் நம்ம வந்து நல்லா பகவானை நினைக்க முடியும். அப்புறம் ஒவ்வொரு பெயரையும் தெளிவாக உச்சரிக்கும். இதெல்லாம் பண்ணாம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அப்படி கிளியரா நம்ம சொல்லணும். அப்புறம் என்னது மரியாதை, பக்தி, கவனம். நம்ம மாலையை வச்சு பண்றோம் அப்படின்னா எஸ்பெஷலி துளசி மாலையெல்லாம் வாங்கிட்டு ரொம்ப கேர்ஃபுல்லா. அந்த துளசியை வந்து எஸ்பெஷலி இஸ்கான் நம்மளே நான் சாதாரணமே துளசியை வந்து ரொம்ப பயபக்தியோட ரொம்ப தெய்வீ மாதிரிதான் நினைக்கிறோம். இங்க வந்து ஏகாதசியில வந்து அவளும் பட்னி இருப்பாங்க பகவானுக்கு வேண்டி. அப்ப துவாதசியில பறிக்காதீங்க, ஏகாதசியில பூ பறிக்க கூடாது. பூ அந்த பூ இல்ல என்ன துளசி அள்ளி பறிக்கும்போது இந்த நகத்தை வச்சு பறிக்க கூடாது, படும் இந்த தேவிக்கு படும், அப்படி எல்லாம் பேசுவான். அவ்வளோ ஒரு மரியாதை. அப்ப நம்ம வந்து இப்படி ரொம்ப டெண்டரா இப்படிதான் பறிக்கணும், ரெண்டு ஃபிங்கரை வச்சுதான் எடுக்கணும். அப்புறம் என்னது துவாதசியில படுக்க கூடாது, ஏகாதசி ஃபாஸ்டிங் முடிஞ்சு துவாதசியில ஷில் பி டயர்டு. சோ யூ அப்ப என்ன பண்ணலாம், அன்னைக்கு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணும்போது எங்கே துளசியில முதல்ல பறிச்சு வச்சுக்கலாம். அப்புறம் உணங்கி போன துளசியும் பரவாயில்ல, காஞ்சு போய் எடுத்து அப்படின்னா அது கூட உங்ககிட்ட இருக்கா சேர்த்து வச்சிருக்கேள், அது வந்து இதா எடுத்து என்னது கொஞ்சம் உணங்கி போயிடுத்து, நோ ப்ராப்ளம். நம்ம சாதாரண பூவெல்லாம் காஞ்சு போனா நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ண மாட்டோம். ஆனா துளசிக்கு அதுவெல்லாம் கிடையவே கிடையாது. அண்ட் சில பேர் இதுவும் சொல்றேன், எனக்கு விச் ஐ டோன்ட் அக்ரி, யூஸ் பண்ணி ஆல்ரெடி பகவானுக்கு அர்ப்பணம் பண்ண துளசி கூட திரும்பி அர்ப்பணம் பண்ணலான்னு. அதெல்லாம் எப்படி பண்ண முடியும்? அப்படி எனக்கு இன்னும் மனசு அது கேட்க மாட்டேங்குது. ஒரு வாட்டி அர்ப்பணம் பண்ணியாச்சுன்னா அப்புறம் இட் இஸ் ஆல்ரெடி யூஸ் இட். நம்ம அது வாயில போட்டு அப்படியே கடிச்சு சாப்பிடக்கூடாது. இந்த ஆயுர்வேதம் எல்லாம் கொடுத்துருக்கா இல்லையா, துளசி எல்லாம் வெரி குட் அப்படின்னு. அப்ப அவெல்லாம் பொடி பண்ணுவா, இதுல போட்டு இடிச்சு அதெல்லாம் பண்ணாதீங்க, நீங்க பகவானை இடிக்கிறீங்க, இந்த துளசி தேவியை இடிக்கிறீங்கன்னு. ஏன்னா இதெல்லாம் ஆர்கியூ கொஸ்டின் ஆன்சர் செஷன்ல நான் கேட்கிறேன். நான் நிறைய ஆயுர்வேதிக் டாக்டர்ஸ் ஆர் ஆல்சோ தேர். இல்ல நாங்க அப்படிதானே ரெகுலர் பண்ணக்கூடாது, உங்களுக்கு துளசியோட எஃபெக்ட் தானே வேணும், அது அப்படியே வாயில போட்டு தண்ணி குடிங்க, உள்ள போக தானே செய்யப்படுது, இல்ல அது குடிச்சாதான் அவ்வளவு எஃபெக்ட்னா அது பண்ணக்கூடாது அப்படின்னா சொல்லுவா. சோ துளசி தேவியை தேவியா தான் வழிபடணும். அது மரத்துல செடியா இருக்கும்போது பொட்டுட்டு எல்லாம் பண்றது தேவி. ஒரு வாட்டி அதை எடுத்துட்டோம்னா எப்படிமா குப்பையில போடலாம், தூக்கி எறியலாம், அந்த மாதிரி இல்லாது இல்ல. அது காஞ்சு அதோட தண்டு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் கூட காஞ்சு போய் எடுத்துன்னா அது வந்து வழக்கேத்துறதுக்கு அந்த இதுக்கு பதிலா திரிக்கு பதிலா அதை யூஸ் பண்ணலாமா. அப்ப அது எரிஞ்சு போதுன்னா பகவானுக்கு வேண்டி தானே எரியறா, பகவானுக்கு வேண்டி அதையே கரைச்சு தண்ணியே கரைச்சுட்டு அப்படி விளக்கு எரிய வச்சு அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நிறைய இருக்கு. எவ்ரிடே துளசி ஆர்த்தி பார்க்கணும். காத்தால் நீங்களாம் முடியும்னா நாலு இன்னைக்கே நான் வந்து போட பார்த்து மாதாஜி சொல்றேன், போடுறது கொண்டா மாதாஜிட்ட டெம்பிளோட லிங்க் போடுறோம். அது வந்து காத்தால 4:30 மணிக்கு வந்து இது இருக்கும், மங்கள ஆர்த்தி சொல்லுவோம். நம்ம வந்து சாதாரணமே கோயில் எல்லாம் நடக்கும் இல்லையா, காத்தால நிர்மாலய தர்சனம் அப்படின்னு நான் சொல்லுவோம் மலையாளத்து பக்கத்துல. நீங்களாம் வந்து இது தமிழ்காரெல்லாம் இது சொல்லுவோம் விஸ்வரூப தர்சனம் அப்படின்னு. எல்லாரும் போதான் செய்யறாங்க. காத்தால வந்து இதே போல காக்கட ஆர்த்தி, சாய்பாபாவோட கோயில் ஏதோ ஒரு பேர்ல வந்து காத்தால பகவான் தெரிய திறந்து சம் ஆரத்தி என்னோட பண்ணுவாங்க. இதெல்லாம் நம்ம ஆத்திரியே உட்கார்ந்து இந்த லிங்க் போட்டு ஜூம் லிங்க் போட்டு இப்படி பார்க்கலாம். நல்லா ஆர்த்தி இப்படி காட்டி நமக்கு வந்து அந்த தீபத்தெல்லாம் காட்டுவா, அப்படியே ஒழிஞ்சுக்கலாம் அப்படி. அதே போல கடைசியில இது ஒரு துளசி ஆர்த்தியெல்லாம் காட்டுவா. டெய்லி துளசியை வந்து நம்மளும் வீட்டுல வழிபடணும். அதை வச்சு நம்ம ஒரு 4 வாட்டியாவது அது பிரதட்சணம் வரணும். அதுக்கு நல்லா அப்ப என்ன பண்ணுங்கிறது இவ வந்து கோயில்ல காட்டுறான். ஸோ அக்கார்டிங்லி வி கேன் டு. ஒரு சின்ன துளசியா வாங்கி வச்சு அதுக்கு ஒரு பாவாடை மாதிரி கட்டி அழகா ஒரு பாவாடை கட்டிருப்பான். வெறும் துளசியா வச்சுக்க மாட்டான். அவ்வளவு என்னன்னா அவளுக்கு மரியாதை. எப்ப என்ன சொல்ல வரேன், துளசி பீட்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணி நம்ம ஹரே கிருஷ்ணா சொன்னா எச்சல் எல்லாம் படும். சோ ரொம்ப பக்குவமா இருக்கிறவா அதை யூஸ் பண்ணலாம். இல்லாட்டா யூ கேன் கெட் பீட்ஸ் ஆஃப் மரத்தோல ஆன பீட்ஸ் இருக்கும், கிறிஸ்டல் பீட்ஸ் இருக்கும், நீம் பீட்ஸ் ரொம்ப ஃபேமஸ் இங்க. நீம் பீட்ஸும் இருக்கும், வச்சுக்கலாம், அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. துளசி பீட்ஸ் வச்சுக்கணும், ரொம்ப விசேஷம் அதுதான். துளசி பீட் வச்சு துளசிக்கு முன்னாடி ஜப்பம் பண்ணாலும் ரொம்ப விசேஷம். நான் மாலையும் துளசி பீட்ஸா இருந்தா ரொம்ப விசேஷம். நான் இது வரைக்கும் இதுதான் ஒண்ணு வச்சிருக்கேன், துளசி கண்டி மாலா அப்படின்பா இது வச்சிருக்கேன். ஏன்னா இது அவ்வளவு வேக எச்சல் படாது இல்லையா, நம்ம இப்படிதான் அப்படி எச்சல் போனா இப்படிதானே இங்க வழியாது, அவ்வளவு சின்ன குழந்தை மாதிரி இங்க வழிகிறா போல பிப் எல்லாம் கட்டிட்டு அதெல்லாம் வேண்டாம். சோ அது வந்து ஓகே, கண்டி மாலை போட்டுக்கலாம், எப்ப யார் வேணா போட்டுக்கலாம், எந்த லெவல்ல உங்களுக்கு நல்லா இருக்கும். ஐ கெட் a குட் ஃபீலிங். ஏன்னா நான் வந்து இப்போ ஐம் அவாய்டிங் டீ காஃபி, ஐம் அவாய்டிங் இது எல்லாமே நான் அவாய்ட் பண்ணிட்டேன். வெங்காயம் எல்லாம் போட்டுக்கிறது இல்லை, வெங்காயம் பூண்டெல்லாம் நான் போட்டுக்கல. ஸோ ஐ ஃபீல் நைஸ். ஸோ நான் அது வந்து கண்டி மாலை அழகா போட்டுக்கலாம், நாம எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ உங்க 18 days கோர்ஸ்க்கெல்லாம் எடுத்துக்கிறதுல இன்னைக்கு உண்டு, எனக்கு level 2 உண்டு. ஸோ level 2க்கு எஸ் ஐ மேட் எனக்கு ஒரு டெக்கோரம் மாதிரி ஒரு கம்பெனியில போச்சுன்னா இது இப்படிதான் உங்களோட யூனிஃபார்ம் அப்படின்னா they will come in that uniform. அது போல எனக்கு நானே எனக்கு வச்சுட்டு இருக்கேன். level 2னா நம்ம இன்னொரு ஹையர் இதுக்கு வந்தாச்சு. ஸோ ஐ வில் ட்ரெஸ் அப் இன் சச் வைக்கு ஒரு இது திலக்கம் மட்டும்தான் நான் வந்து பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு இது என்ன சொல்லுவா
நமக்கு யூ ஃபீல் நைஸ். உங்களுக்கு எப்படி எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணுமோ இம்ப்ரூவ் பண்ணிட்டே போகணும். சோ நம்ம வந்து மரியாதையோட பக்தியோட கவனத்தோட நம்ம வந்து இதெல்லாம் யூஸ் பண்ண மாலை ஜபம் பண்றது எல்லாமே பக்தியோட நம்ம பண்ணணும். அப்புறம் எந்த இடத்திலும் உட்கார்ந்து அல்ல நடக்கும் போது எதிர்கொள்ளும் எந்த திசையிலும் நீங்கள் சொல்லலாம். உட்கார்ந்துதான் சொல்லல, இவ்வளவு நேரம் தான் உட்காருது அப்படின்னா நடக்கலாம். ஸோ இட் வில் பி லைக் அ வாக்கிங் எக்ஸசைஸ் ஆல்சோ. நீங்க வந்து அப்ப கான்சன்ட்ரேஷன் ஆனா இதுல இருக்கணும். கரடு முரடான ரோட்ல எல்லாம் நான் நடக்கிறேன், டிராபிக்கை பாக்குறேன், யாரையோ ஹாய் சொல்றேன், அதெல்லாம் நடக்கும் போது அது அப்போ ஒழுங்கா அது வாக்கிங்கே பண்ணணும். ஏதோ வந்து நமக்கு ஒரு பிரைவேட் ஏரியா இருக்கு, யாரும் நம்மளை எதிர்கொள்ள மாட்டா, ஃப்ரீயா நடக்கலாம்னு எஸ் நடந்தோம்னா நம்ம வந்து ஜப்பா பண்ணணும். கான்சன்ட்ரேஷனோட பகவானை கான்சென்ட்ரேட் பண்ணணும் மெயினா. அந்த மாதிரி பண்ணும்போது இஃபெக்டிவா இருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் எந்த நேரத்திலும் சொல்லலாம், இருப்பினும் விடியற் காலையில் சொல்வது பரிந்துரைக்கப்படுகிறது. காலை நேரம் என்னது பிரம்ம முகூர்த்தத்துல. பிரம்ம முகூர்த்தத்துல சொல்றது இஸ் வெரி எஃபெக்டிவ். அது எல்லாருமே படிக்கிற காலத்துல இருந்து சொல்லுவாங்க. காத்தால சீக்கிரம் எந்திர படிக்கும் போதும் காத்தால இருந்து படிக்கிறது நன்னா. ஏன்னா பாடி ஃப்ரெஷ்ஷா இருக்கும், தூங்கி நன்னா என்னண்டு மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போது படிச்சா எல்லாம் அப்படி உட்கொள்ளும். அந்த மாதிரி சொல்லுவா. சோ அது மாதிரி பிரம்ம முகூர்த்தத்துல எந்திக்கிறதே ரொம்ப நல்லதுவா. அதுல ஜப்பா பண்ணிட்டு இன்னும் அண்ட் பெஸ்ட் திங் இப்போ மாடர்ன் வேர்ல்ட்ல என்னன்னா நிறைய மெசேஜஸ் வராது, யாரும் நம்ம கால் பண்ண மாட்டா, எல்லாரும் தூங்கிட்டு இருப்பா. பெஸ்ட் டைம் ஃபார் ரெஸ்ட். வீட்டுக்காராலே எல்லாம் தூங்கிட்டு இருப்பா. காப்பி போடு, அதை போடு, இதை போய் டிஃபன் பண்ணிட்டியா, எனக்கு ஆஃபீஸ் நைன் பண்ண மாட்டேன். 4 மணிக்கு என்ன 4 மணிக்கு என்னது இதெல்லாம் பண்ணி முடிக்காம 5 மணி ஆயிடும். ஹாஃப் அன் அவர் தான், ஜஸ்ட் 5:10 முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஜப்பா பண்ணலாம், இல்ல நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம். இல்ல ஒன்னும் வேலையும் இல்லை, ஒண்ணு இல்லை, நீங்க சாட்டர்டே வீக்கெண்ட் தூங்கினாலும் தூக்கம் வராது. பட் இல்ல ஐ ப்ரிஃபர் டு ஸ்லீப்னா ஓகே. பட் மார்னிங் அந்த மங்களாரத்தை பார்க்கணும். the whole day we feel அந்த ஒரு இது வந்துடும், நமக்கு ஒரு வைப்ஸ் வந்துடும், நல்ல ஒரு ஃபீல் வராப்பணும். ஸோ பிரம்ம முகூர்த்தத்துல வந்து காத்தால இருக்கிறது இஸ் ரெக்கமெண்டட். பட் யூ கேன் சாண்ட் எனி த டைம் ஆஃப் த டே. அப்புறம் குளிக்கும் முன் அல்லது குளித்த பின் நீங்கள் சொல்லலாம். there's no restriction. எண்ணிக்கை வைத்து ஜபிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. 108 மணிகளை கொண்ட ஒரு துளசி மாலை பண்ண பரிந்துரைக்கும். இப்போ நான் இது டாபிக் வந்ததுனால ஐ வில் ஜஸ்ட் ஷோ யூ. 1 minute. choose virtual 1 minute. blur எடுத்துட்டேன் and I make myself spotlight. அப்ப உங்களுக்கு வந்து நான் ஒரு பெரிய இதுல தெரிவேன். ஓகே, சோ that உங்களுக்கு வந்து தெரியும் நான் என்ன பண்றேன் அப்படின்னு. சரி, இதை வந்து மாலை 108 மணிகளை கொண்ட மாலைன்னா எப்படி இருக்கும், இது வந்து கிருஷ்ணமணி சொல்லுவாங்க. ஸோ டோன்ட் ஹோல்ட் கிருஷ்ணமணி அண்ட் இந்த ஃபிங்கரை யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம இதுலயே கொடுத்துருக்கா, நான் வந்து நம்ம ஸ்கிரிப்சர் ஏதோ புக்கு தர்ப்பணத்தோட எல்லாம் நான் வந்து நோட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுக்கும் போது பார்த்தேன். நான் இந்த விரல விட்டுவிட்டு நீங்க வந்து எல்லாம் பண்ணுங்கன்னு. அப்போ அதுல வந்து ஏன் ரீசன் கொடுக்கல. சோ ஓ இப்படியா அப்படின்னு இங்க வந்துட்டு இது சொன்னாலும் ஓ என்னவோ இருக்கு. அப்போ சம் ரீசன் வை வி ஆர் நாட் சப்போஸ் டு யூஸ் திஸ் ஆள்காட்டி விரல். அதை விட்டுட்டு பாக்கி எல்லா ஃபிங்கரும் யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பீடு இந்த கிருஷ்ணமணியில வந்து நீங்க ஹோல்ட் பண்ணிட்டு பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லலாம், நோ ப்ராப்ளம். ஆனா ஹரே கிருஷ்ண மந்திரம் பண்ணும்போது அது பக்கத்துல இந்த பீடு இருக்கு இல்லையா, அதுல வச்சு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. அடுத்தது பீடு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம். இப்படி சொல்லி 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 இப்ப என்ன ஆகும், இந்த கிருஷ்ணமணி நம்ம பக்கத்துல வந்துட்டே இருக்கும். இப்படி வந்து நமக்கு நீ கண்ணு மூடின்னு செஞ்சுட்டே இருக்கும்போது என்ன ஆகும், திருப்பி இப்படி வந்து கிருஷ்ணமணி நம்ம கையில இப்படி வரும். இது நேரடும் இப்படி நம்ம கண்ணை மூடி பண்ணும்போது வந்துடும். வந்துடும் பெரிய. அப்ப நான் 108 பண்ணிட்டேன் அப்படின்னு அப்பதான் இண்டிகேஷன். அது ஆயிடுத்தா ஒரு மாலை முடிச்சது. அப்பதான் இட் இஸ் கால்ட் 108 டைம் பண்ணினோம்னாக்கா ஒரு மாலை முடிந்தது. அப்புறம் என்ன பண்ணும், டேர்ன் இட். இதை கிராஸ் பண்ணக்கூடாது. இந்த கிருஷ்ணமணியை வந்து கிராஸ் பண்ணி திரும்பி ஹரே கிருஷ்ணா சொல்லக்கூடாது. இதை டேர்ன் பண்ணிடணும். அப்புறம் எது 108 முடிச்சோமோ அது வந்து 1 ஆயிடும். திரும்பி ஹரே கிருஷ்ணா பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லணும். அது போல திரும்பி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரேன்னு சொல்லிட்டு இப்படி நம்ம பக்கத்துல வந்துட்டே இருக்கும். ஐ ஹோப் ஐ எம் ஏபிள் டு கிளியர்லி எக்ஸ்பிளைன் இட், ரைட்? ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு நான் லாக் பண்ணியிருக்கேன். ஒன்னும் இல்லை, திரும்பி நம்ம வந்து எனக்காவது ஒரு நாளைக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குமே, அன்னைக்கு நம்ம சொல்லலாம். நாளைக்கு இப்படி சண்டேயா இருக்கு. ஸோ எல்லாரும் வீட்டுல இருக்கிறதுனாலும் பரவாயில்ல. சோ திஸ் இஸ் ஹவ் வி ஹவ் டு பிராக்டிஸ். இல்லாட்டாலும் யூடியூப்ல பார்க்கலாம். யூடியூப்ல எப்படி திலக்கம் இட்டுக்கணும், எப்படி மாலை ஜபம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க கேட்டோம்னா ISKCON ஹவு டுன்னு போட்டுன்னா எல்லாம் வரும். ஹவு டு டூ ஜப்பா, ஹவு டு டூ எல்லாம் வரும். சோ துளசி மாலையை பண்ண பரிந்துரைக்கப்படுகிறது. நான் இது வரைக்கும் வாங்குறதுக்கு எனக்கு தைரியம் இல்லை. ஏன்னா எனக்கு ஐ ஃபீல் ஐ எம் நாட் தட் வெரி பியூர். எனக்கு வந்து நம்ம வந்து பண்ணுவோம், மெயினா காலில் போடும். நம்ம போய் பண்ணும்போது காலில் படக்கூடாது. ஆஃப்டர் தேவி இல்லையா, நம்ம அந்த தேவியா நம்ம நினைக்கும் போது நமக்கு அதெல்லாம் வேண்டா தோணும். சரி, மரத்தோலை வந்து பரவாயில்ல, மெயினா நம்ம ஜப்பம் பண்ணணும். அப்போ உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு துளசி வீடை வச்சு பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் பண்ண ஆரம்பிக்கும்.
தானே ஆயிடுத்து இல்லையா? எஸ். இப்ப என்ன பண்ணக்கூடாது? அது ரொம்ப கம்மி தான். ஒரு புத்தகத்தை படிக்கும் போது ஒருவர் ஜபிக்க கூடாது. அப்ப கான்சன்ட்ரேஷன் எங்க இருக்கும்? புத்தகம். அதுக்கப்புறம் என்ன எடுத்து படிப்போம். இது வந்து ஜபா சும்மா பேருக்கு தான் வாய் சொல்லிட்டு இருக்கும். கான்சன்ட்ரேஷன் சொன்னோம். அதை விட வேண்டாம். ஒழுங்கா புக்கை படிங்க, மாலையை வச்சுட்டு, இல்ல நீ வந்து புக்கை மூடி வச்சுட்டு மாலை ஜபிக்கலாம். இல்லை செய்தித்தாளை படித்துக் கொண்டோ அல்லது டிவி பார்ப்பது போன்ற செயல்களோடு சேர்த்து செய்யக்கூடாது. சோ அந்த மாதிரி என்ன கான்சன்ட்ரேஷன் நமக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். அப்புறம் வந்து மகாமந்திரத்தின் ஒரு பகுதியை மட்டும் ஒருவர் உச்சரிக்க கூடாது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண, ஹரே கிருஷ்ணா அது வேண்டாம். அதே போல ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா அப்புறம் ஹரே ராமா அந்த ஒரு ஹரே சொல்லுவா. அப்புறம் ஹரோரோ என்ன ஹரோரோ ஹராங்கிற போல ஹரே இன்னொரு மாதிரி எல்லாம் சொல்ற சில டிவோட்டி சொல்ல பழகின்னு இருக்காங்க. அப்புறம் அவங்கள எல்லாம் திருத்தி நிதானமா சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க, சொல்ல வேண்டியிருக்கு. இன்னும் எப்படி நம்ம பழகிறோம்? அப்படி தப்பா பழகணும்னா அது அப்படியே நாக்கு பழகிடும் அந்த தப்பு. சோ ஒரு மந்திரத்தின் ஒரு பகுதியை மட்டும் ஒருவர் உச்சரிக்க கூடாது. அப்புறம் ஜபமாலையில் கிருஷ்ணர் மணியை ஒருவர் கடந்து போக கூடாது. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இது வரைக்கும் 108 ஆயிடுச்சுன்னா அப்புறம் திருப்பி so this 108 will become 1. அப்புறம் 107 will become 2, 3, 4. அப்புறம் இந்த கிருஷ்ண மணி நம்ம சைட்ல அப்படியே வந்துட்டே இருக்கும் அந்த மாதிரி. அப்புறம் என்னது கோஷம் எடுத்தால் ஆச்சு. இதான் டோன்ஸ் எல்லாம் நிறைய இல்லை. இதனால என்ன நன்மை? அது ஒரு 3-4 ஸ்லைடு இருக்கு. அதுதான் ஃப்ரீடம் ஃப்ரம் ரியாக்ஷன்ஸ் ஆஃப் செட். தெரியாதக்கு நிறைய நம்ம புக்கை ஒரு புத்தகம் படிச்சிருக்கோம் அப்படின்னு மூடிடும். அதுல ஒரு இது இருந்திருக்கும், புக்கும் இருந்திருக்கும், நமக்கு கண்ணுக்கே தெரியாது. அதெல்லாம் நம்ம கையால் தானே அது சாகிறது. இல்ல நடந்து போயிட்டு இருக்கும், ஒரு 8 கால் பூச்சி இருச்சு, இன்னொரு ஏதோ இருக்கும், எறும்போ புழுவோ பூச்சியோ நம்ம கையால இதாயிடும். இல்ல சமைக்கும் போதே எவ்வளவு நம்ம வந்து தண்ணியில அப்படின்னு அரிசியில எல்லாம் வந்துருக்கும் வண்டு, இதெல்லாம் நம்ம அப்படியே களையறோம். சம்திங் வி வில் டூ. நம்ம பாவம் பண்ணாதுக்கெல்லாம் இல்ல, ஒரு நாள் நிறைய பாவம் எல்லாம் பண்றோம். பகவானுக்கு ஆஃபர் பண்ணி சாப்பிடறதே பெரிய பாவம். அதை தவிர இந்த மாதிரி பாவம் நிறைய பண்ணும். ஆனா நம்ம நாம ஜபம் பண்ண this all these negligent sins will get wiped off. Freedom from the reaction of sin. அப்புறம் தேவையற்ற இயக்கிகள் மற்றும் பழக்க வழக்கங்களிலிருந்து நிவாரணம். தற்போதைய நிலையில் நாம் எந்த விசித்திரமான எண்ணங்களுக்கும் ஆசைகளுக்கும் அடிமைகளாக இருக்கிறோம். என்ன விசித்திரமான அடிமையெல்லாம் நிறைய பௌதிக உலகத்துல என்னெல்லாமா அட்ராக்ஷன் இருக்கு. அததான் பகவான் நிறைய அட்ராக்டிவ் திங்ஸ் இருக்கு. அதுல எல்லாம் நம்ம மனசுல இழுச்சு கொடுத்தோம்னா அதுதான் நம்ம வந்து இங்கே நம்ம பார்த்தா தெரியும். பல் என்ன, சிகரெட் என்ன, நல்லா இருக்கு. அவங்க ஆளுக்கு படுத்துட்டு இருக்கான். ஸோ இந்த ஒரு எஸ்பெஷலி யூத்ல எல்லாம் அவளுக்கு தெரியாது. நாம எதையும் சாதிக்கலாம்னு சொல்லிட்டு they get deviated very fast. நான் சின்ன குழந்தை நம்ம அந்த மாதிரி பழக்கப்படுத்தணும். அவளோட சங்கமும் நல்ல சங்கமா இருக்கும். அவங்க நல்ல நமக்கு டென்ஷனே இருக்காது. நம்ம குழந்தை ஒழுங்கா வருவனா, நல்லா படிப்பனா, படிக்கிறது மாத்திரம் இல்லையா, நல்ல சங்கத்தை நல்ல குழந்தைய வளரணும் இல்லையா. படிப்பு செகண்டரி, நல்ல மூளை இருந்தா படிப்போம். ஆனா அவங்க ஓவரால் பிஹேவியர் எப்படி இருப்பாங்க. சோ அது வந்து பெனிஃபிட் ஆகும். இந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் சொல்றோம், கண்டிப்பா அது பண்ணாத குரூப்ல போவே மாட்டோம். ஏன்னா அவன் வந்து அவனை கேள்வி பேசுவான். அதை விட அவனை நீ அவாய்ட் பண்ணிடணும். நான் என்னோட லெவல்ல யாரு கூட அந்த அவள்கிட்ட நான் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறேன் அப்படின்னு. எஸ். அப்புறம் என்னது சுதந்திரம். கவலை மற்றும் மன அழுத்தத்திலிருந்து சுதந்திரம். அவளுக்குன்னா ஒரு ஆங்ஸைட்டி, டென்ஷன் இதெல்லாம் அவளுக்கு வரவே வராது. ஏன்னா வாய் விட்டு சிரிக்கிறா. இப்பெல்லாம் லாஃபிங் கிளப் எல்லாம் வச்சிருக்காரு இல்லையா. வாய் விட்டு சிரிங்க. வீட்டுல எல்லாம் முன்னு உட்காந்துப்பா. ஆனா லாஃபிங் கிளப்ல ஜாயின் பண்ணிப்பா. அங்க வந்துட்டு ஸ்டார்ட் அப்படின்னா ஆனா ஆர்டிபிஷியலா சிரிக்க ஆரம்பிப்பா. அப்புறம் நேச்சுரலா சிரிப்பு வந்துடும். அதுல இருந்து ஒரு மன அழுத்தம் போயிடும், உங்களுக்கு டயபெட்டிஸ் போயிடும், பிபி போயிடும் அப்படிப்பா. அது வீட்லயே அழகா எல்லாத்தையும் சிரிச்சு ஹாப்பியா பேசிட்டு இருக்கலாமே. அதுதான் இப்போ அதெல்லாம் குறைஞ்சு போனதுனால இந்த மாதிரி பீப்புள் ஆர் மேக்கிங் மணி. சோ நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா நாம ஜபத்துல என்னன்னா இப்படி சோகமா உட்காந்து ஜபமே இல்லை. அவ ஆடுவா, ஆடி ஆடி பகவான் வந்து இது நமக்கு எல்லாம் ஆடெல்லாம் முடியாது, முட்டெல்லாம் உழைக்கலன்னா நோ ப்ராப்ளம். அவளை பார்த்து ஆனந்தப்பட்டு நம்ம வந்து ஜபம் பண்ணலாம். ஸோ தேர் ஆர் வெரி ஹாப்பி பீப்புள். நீங்க அவளெல்லாம் பார்த்தோம்னா எந்த நேரம் ஆடிண்டு வந்து ஜபம் பண்ணுவோம், இது பண்ணுவா. என்னது நாமஸ்மரணம் சொல்லுவோம். மன அமைதி நல்லா வந்து மனசுக்கு வந்து ஒரு திருப்தி, ஆனந்தம், ஒரு கண்டென்ட்மெண்ட் எல்லாம் இருக்கும். உண்மையான மகிழ்ச்சி இதுதான். தேர் ஆர் வெரி ஹாப்பி அண்ட் பிளிஸ்ஃபுல். எல்லாரும் ஆனா குவாலிஃபைடு அண்ட் இப்ப நம்ம என்னோட இது குரூப்லயே பாக்குறேன், எல்லாம் டாக்டர்ஸ் அண்ட் PhDs அண்ட் அவள்லாம் இருக்கா. அவெல்லாம் சம்பாதிக்கலையா, எல்லாம் சம்பாதிக்கவும் செய்யறா, இந்த மாதிரி இதுவும் பண்ணுவா, பக்தியும் பண்றான். அப்புறம் இந்த அறிவொளி, நல்ல ஒரு என்லைட்டன்மெண்ட். நம்ம யாரு சோல், வேற வி கம், வேற வி சப்போஸ் டு கோ, அதுக்கு நம்ம என்ன பாதையில இருக்கோம் அதெல்லாம் நல்லா அவளுக்கு தெரியும். ஓகே, இது வந்து முடிச்சாச்சு நம்ம சம்மரி பார்ட். அத்தியாயம் இன்னைக்கு என்ன படிச்சோம் நம்ம? தியானம். மாய யோகாவின் செயல்முறை பொருள் செயல்பாடுகளை நிறுத்துகிறது. ஆனால் எந்த கடமையையும் செய்யாதவர் உண்மையான யோகி அல்ல. ஒரு உண்மையான யோகி முடிவுகளின் மீது பற்றில்லாமல் அல்லது புலன் திருப்திக்காக விருப்பமின்றி கடமைக்கு ஏற்ப செயல்படுகிறார். உண்மையான யோகம் என்பது
பரமாத்மாவை இதயத்தில் சந்திப்பதும் அவருடைய கட்டளையை பின்பற்றுவதும் ஆகும். கட்டுப்படுத்தப்பட்ட மனதின் உதவியுடன் இது அடையப்படுகிறது. அறிவு மற்றும் உணர்தல் மூலம் பொருள் இருப்பின் இருமைகளால், இருமைனா டுவாலிட்டி நம்ம பார்த்தோம் இல்லையா, அறிவு மற்றும் உணர்தல் ரியலைஸ் எது வந்து நம்ம இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரியலைஸ் பண்ண எது என்னது அதான் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் அந்த மாதிரி வருமே. பொருள் இருப்பின் இருமைகளால் வெப்பம், குளிர், மரியாதை, அவமரியாதை இந்த மாதிரி நிறைய வரும். அதுல இருந்தெல்லாம் உண்மை கண்டுக்க முடியாது. எப்படி நார்மலா ஒருவன் பாதிக்கப்படுவதில்லை. உணவு, உறக்கம், வேலை மற்றும் பொழுதுபோக்கை ஒழுங்குபடுத்துவதன் மூலம் யோகி தனது உடல், மனம் மற்றும் செயல்பாடுகளின் மீது கட்டுப்பாட்டை பெறுகிறார். மற்றும் ஆழ்நிலை சுயத்தை பற்றிய தியானத்தில் நிலையானவர் ஆகிறார். இறுதியில் அவர் சமாதியை அடைகிறார். ஆழ்நிலை உணர்வின் மூலம் ஆழ்நிலை இன்பத்தை அனுபவிக்கும் திறனால் வகைப்படுத்தப்படுகிறது. ஜஸ்ட் ஒரு இது ஏன் இந்த ரொம்ப ஜாஸ்தி போச்சுன்னா பிகாஸ் ஆஃப் எக்ஸ்ட்ரா ஸ்லைட்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். யாருக்கு நேரம் இருக்கோ அதை அட்டன் பண்ணலாம். ஒன்றும் நாட் வெரி இம்பார்ட்டன்ட். பட் இருக்க ஐடம் டு கட் ஆஃப் அண்ட் சே இது இவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல மனசு இல்லை. அதெல்லாம் யார் இப்ப ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ் பேர்லாம் கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணர் அப்ப நாளைக்கு என்ன பார்க்க போறோம்? ஸ்டில் மோர் இன்ட்ரெஸ்டிங் பட் கொஞ்சம் பிலாசபிக்கலா இருக்கும் நாளைக்கு. அவ்வளவு ஈஸியா இதுதான் அப்படிங்கிறத நமக்கு புரிய வராது. நம்ம மனக்கற்பனையில அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். கிருஷ்ணரை பற்றி கேள்விப்பட்டதன் மூலம் அவரை பற்றி முழுவதுமாக அறிவது. பகவானை பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப டிஃபிகல்ட். பகவானே சொல்லுவார், இவ்வளவு பக்தாஸ்ல எவ்வளவு பேர் என்னை நினைத்து யோகிகள் இருக்கான்னு தெரியாது. ஆனா ரொம்ப கம்மி. அதுலயும் என்னை புரிஞ்சிருந்தா ரொம்பவே கம்மி அப்படிங்கிறார். இதெல்லாம் சொல்லுவா, நான் பகவானை நல்லா புரிஞ்சு விட்டேன். அவளுக்கு புரியாது. தேவர்களுக்கே புரியல. நிறைய பேர் வாழ்க்கை எல்லாமே புரியல. அப்ப நமக்கெல்லாம் ரொம்ப டிஃபிகல்ட் டு அண்டர்ஸ்டாண்ட் காட் இஸ் வெரி டிஃபிகல்ட். அப்ப நம்ம அவரை பற்றி இன்னும் முழுவதுமாக அறிய ட்ரை தான் பண்ணணும். சரி, பொருள் மற்றும் ஆன்மீக ஆற்றல்கள் இரண்டிற்கும் ஆதாரமாக கிருஷ்ணரை அறிவது. அப்புறம் 3 முறைகள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் கிருஷ்ணரால் கட்டப்படுத்தப்படுகிறது. எனவே சரணடைய வேண்டும். அப்ப கிருஷ்ணரே அந்த 3 முறைகளையும் கண்ட்ரோல் பண்றாரு. நம்ம யாரு சரணடையணும்? பகவானை சரணடைஞ்சா இந்த முக்குணங்களும் வீக்கா போயிடும். நம்ம சுத்த சத்த நிலைக்கு போகணும். துரோகிகளுக்கு அறிவில்லை. கிருஷ்ணரிடம் ஒருபோதும் சரணடைவதில்லை. புத்திமான்கள் நம்மள மாதிரி அறிவை வளர்த்து சரணடைகிறார்கள். அறிவு இல்லாத மற்றவர்கள் என்ன பண்றா? தேவர்களிடம் சரணடைகிறார்கள். கிருஷ்ணரை விட்டு அதுக்கு என்ன, நான் கணபதி ஒண்ணு தான் பண்ணுவேன். கணபதி தான் விக்ன விநாசகா, இல்லைங்க சரஸ்வதி, நல்ல அவரை வழிபட்டாதான் என் ஞானம் வரும் அப்படின்னு பண்றவெல்லாம் கொஞ்சம் சோ கால்ட் லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள், ஆள் மாறாட்டம் செய்பவர்கள். அந்த கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மூலம் உயிர் மற்றும் அவரது சுதந்திரத்தின் குழப்பம். அறிவின் மூலம் உயிர் மற்றும் அவரது சுதந்திரத்தின் குழப்பம். அது என்ன நாளைக்கு போய் பார்க்கலாம். சில தமிழ் வேர்ட்ஸ் எல்லாம் புரியாது. எஸ், அப்ப நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். பஞ்சதத்துவம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அச்சா, அது இங்கிலீஷ்ல தான் வச்சிருக்கோம். அதான் பார்த்தேன், எங்க காணவே பார்த்தேன். இங்கிலீஷ்ல இன்னும் நிறைய இருக்கு ஸ்லைட்ஸ். அது எல்லாம் நிறைய பர்சனாலிட்டிஸ் பேர்லாம் போட்டுட்டு அவெல்லாம் எப்படி பகவத்கீதா எல்லாம் படிச்சுட்டு எப்படி கிருஷ்ணரை வழிபடுறா, அவார்டு கோட்ஸ் எல்லாம் இருக்கு. எல்லாம் கூகுள்ல இருந்து எடுத்ததுதான். யாரோ ஸ்லைடு போட்டு கொடுத்துருக்கா. பட் ஐ இங்க போட்டிருக்கேன் நினைச்சேன். இல்ல, அந்த ஸ்லைடு முடிஞ்சோ, நல்ல வேலை. அது ஒரு 5 நிமிஷம் ஓடும், 5-10 நிமிஷம் இருக்கும். ஓகே, வாஞ்சா கல்பத்தை எல்லாரும் அன்மியூட் பண்ணிட்டேன். எல்லாரும் ஜெய எனக்கு சத்தம் வரணும் எல்லாரும். நல்லா வாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய், அனந்த கோட்டி பக்த விருந்த கி ஜெய், பிரபுபாத் கி ஜெய், ஆச்சார்ய ஹரிதாஸ் ठाकुर की जय, कृष्ण महामंत्र की जय, चैतन्य महाप्रभु की जय, भगवद गीता और भागवत ग्रंथ की जय, श्री राधा गोविंद की जय, और प्रेमानंदे हरि हरि बोल. தேங்க்யூ மாதாஜி. எஸ்பெஷலி கமலா மாதாஜியோட நல்லா பாவம் அப்போல இருந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. 5:30 மணில இருந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. மணி 7:30, 2 hours இந்த கிளாஸ் ஓடுறது. யூ வில் நெவர் ஃபர்கெட். நம்ம இது முடிக்கவே இல்லை.